ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன அமைதி ஆயிட்டீங்க எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாம் பாடி முடிச்சாச்சா? மாதாஜி நான் போச்சு. பாடி முடிச்சாச்சு. ஜபம் பண்ணியாச்சா? நான் இப்பதான் வந்தேன் மாதாஜி. இந்த இன்னொரு பாட்டு ஒண்ணு பாட சொன்னாங்க சிவகாமி மாதாஜி. அதை பாடிட்டே இருந்தா திரும்ப ஹரே கிருஷ்ணா மாதாஜின்னு சொல்றேன், அவங்க சத்தமே காணும். அவங்க மியூட்ல இருக்காங்க. வந்துட்டேன், நான் மியூட்லயே பேசிட்டு இருக்கேன் போல. சிஸ்டாஸ்டகம் பாடுறீங்களா நாமான்னு கேட்டுட்டு இருக்கேன். லாஸ்ட் இது படிச்சலாமா மாதாஜி? இன்னைக்கு படிச்சுட்டு ஒரு தடவை ஃபுல்லா பாடிடலாம். ஒரு தடவை எடுங்க. கடைசி இதை சொல்லிடவா ஃபர்ஸ்ட்? ஓகே மாதாஜி. இதெல்லாம் ஒரு தடவை ஃபர்ஸ்ட்ல இருந்து 9 வரை, அந்த 8 வரை 7 வரை படிச்சிடுறாங்களா எல்லாரும்? பாடுறதுன்னா பாடுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த 7 வரை. இல்ல மாதாஜி, 8வது படிச்சுட்டு அப்புறம் ஃபுல்லா ஒரு தடவை படிக்கலாம். அப்படியா? ஓகே. ஸ்கிரீன்ல தெரியல மாதாஜி. ஷேர் பண்ணல இருக்கே. தெரியுதுல மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஓகே. ஆஸ்லிஷ்யவா பாதரதாம் பினஷ்டுமாம் அதர்சனாத் மர்மஹதாம் கரோதுவா. கரெக்டா தெரியல மாதாஜி. ததாவா விததாம் லம்படோ தெரியல மாதாஜி, கீழ இருக்கே. நான் லைன் தெரியல. பாடுறது யாருக்கும் கேட்கலையா? கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி, ஸ்கிரீன் தெரியலன்றாங்க. கீழே தெரியுது, 8வது மட்டும் வச்சிருக்கேனே. இல்ல, அது குறுக்க பேசுனீங்கன்னா அப்புறம் பாட்டு எப்படி புரிஞ்சுக்குவீங்க? சாரி மாதாஜி. பாடி முடிச்சோன்னா கேட்கணும் இல்லையா? பேசிட்டு இருக்கும்போது பாடிட்டு இருக்கும்போது குறுக்க பேசினா மத்தவங்களுக்கும் அது டிஸ்டர்ப் ஆயிடும். ஓகே மாதாஜி, சாரி. ஆஸ்லிஷ்யவா பாதரதாம் பினஷ்டுமாம் அதர்சனாத் மர்மஹதாம் கரோது வா யதா ததா வா விததாது லம்படோ மத் பிராணநாதஸ்து சயேவனா பரஹ. இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன் தெரியுதா மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஓகே. ஓவர்லைனா சொல்றேன், எல்லாம் அப்படியே முன்னாடி ஃபாலோ பண்ணுங்க. ஆஸ்லிஷ்யவா பாதரதாம் பினஷ்டுமாம் ஆஸ்லிஷ்யவா பாதரதாம் அதர்சனாத் மர்மஹதாம் கரோது வா அதர்சனாம் மர்மஹதாம் கரோது வா யதா ததா வா விததாது லம்படோ யதா ததா வா விததாது லம்படோ மத் பிராணநாதஸ்து சயேவனா பரஹ. மத் பிராணநாதஸ்து சயேவனா பரஹ. ஒரு தடவை முழுசா நான் பாடிடுறேன், அப்புறம் நீங்க பாடுங்க. ஆஸ்லிஷ்யவா பாதரதாம் பினஷ்டுமாம் அதர்சனாத் மர்மஹதாம் கரோது வா யதா ததா வா விததாது லம்படோ மத் பிராணநாதஸ்து சயேவனா பரஹ. யார் பாடுறீங்க? சிவகாமி மாதாஜி ஃபர்ஸ்ட் பாடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆஸ்லிஷ்யவா பாதரதாம் பினஷ்டுமாம் அதர்சனாம் மர்மஹதாம் கரோது வா யதா ததா வவிதஹாது லம்படோ மத் பிராணநாதஸ்து சயேவனா பரஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாடுங்க. ஆஸ்லிஷ்யவா பாதரதாம் பினஷ்டுமாம் அதர்சனாம் மர்மஹதாம் கரோது வா யதா ததா வா விதஹாது லம்படோ மத் பிராணநாதஸ்து ச ஏவ ந பரஹ. ஹரே கிருஷ்ணா. நாதாஸ்து. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி.
आश्लिष्य वा पादरदाम्बिनस्तु माम् अदर्शनां मर्म कदां करोतु वा यदा तदा वा विहादुलम्बडो मत्प्राणनादस्तु सवयेव नाबरः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. நல்லா பாடுறீங்க மாதாஜி. Thank you அடுத்தது माताजी. எழில்குமார் பிரபு. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. आश्लिष्य वा पादरदां विनुष्टु माम् अदर्शनां मर्महतां क्रतो वा क्रो इदेन्ना माताजी क्रोधवा கரோதுவா மர்மஹதாம் करोतु वा கரோதுவா. यदा ம். मर्महतां करोतु वा यदा तदा वा इदा अहादुलम्बडे मत्प्राणनादस्तु स एव नबरः. கரெக்ட். हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா பிரபுஜி. அடுத்து பாக்யலட்சுமி மாதாஜி. பாக்யலட்சுமி மாதாஜி அன்மியூட் பண்ணுங்க. ஓகே. பானுப்பிரியா மாதாஜி இப்பதான் ஜாயின் ஆகிருக்கிறாங்க. மாதாஜி கேக்குதுங்களா? கேக்குது. சரி, சரி. இப்பதான் கேக்குது மாதாஜி. ஆக்லிஸ்ய வா பாதரதாம்பினஸ்து மாம் அதர்சனாம் மர்மஹதாம் கரோது வா யதா ததாவ விதகாதுலம்படோ மத்பிராணநாதஸ்து ச ஏவ நாபரஹ. கரெக்டா மாதாஜி? கரெக்ட் தான் மாதாஜி. பானுப்பிரியா மாதாஜி சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 8th one தானே மாதாஜி? ஆமா மாதாஜி. ஆஸ்லிஷ்ய வா பாதரதாம் பினஷ்டு மாம் அதர்சனா மர்மஹதாம் கரோத்து வா யதா ததா வா விதஹாது லம்படோ மத் பிராணநாதாஸ்து ச ஏவ நாபரக. ஓகே. இப்போ ஹரே ஃபர்ஸ்ட்ல கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்களா சொல்றீங்களா? நான் சொல்லி நீங்க சொல்லணுமா? உங்களுக்கு எப்படி சௌரியம்? நீங்களே பாட முடிஞ்சா பாடிடலாம். நாங்களே ஒருத்தவங்க ஒன்னொன்னு பாடலாம் மாதாஜி. ஒருத்தர் ஒவ்வொரு ஸ்டான்ஸா. ஆரம்பிங்க. பாக்யலட்சுமி மாதாஜி ஆரம்பிங்க. விக்ரம் மாதாஜி புரியல கரெக்டா? ஓகே. சேதோதர்பணமார்ஜனம் பவமகாதவாக்னி நிர்வாபனம் சேயः கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாம் ருதாஸ்வாதனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாம் ருதாஸ்வாதனம் சர்வாத்ம ஸ்நபனம் பரம் விஜயதே கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஸ்ரீ கிருஷ்ணா. இந்த ஸ்ரீ இருக்கு. ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஓகே. அடுத்தது हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. नामगारी बसुदा निज सर्व शक्ति शक्ति दत्रार्पित नियमित स्मरण नगालग एतादृशीदवक् भगवन् ममाभि सुदैवम् ईदृशम् इहाजरी नानुरागः। हरे कृष्णा माताजी। நெக்ஸ்ட் தேர்ட் ஸ்டான்ஸ். வாசிக்கிறீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ऋणादपि चुनिचेन तरो सहिष्णुना अमानिना मानतेन कीर्तनीय सता हरिः. हरे कृष्णा. அந்த செகண்ட் லைன்ல தரோருக்கு அப்புறம் ஒரு அபி உண்டு. அது இதுல இல்ல. அது நீங்க சேர்த்துக்கணும். ஓகேவா? திருநாத்தபி ஓகே மாதாஜி. தரோர் அபி. ஓகே. ரபி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நதனம் ந ஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வ ஜகத்கீச காமயே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதாத் பக்திரஹைதுகி த்வயி.
அடுத்தது ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் வாசிக்கிறேன் மாதா. வாசிங்க மாதாஜி. ஐநந்த தனுஜ கிங்கிரம் அதிபரிதம் மாம் விசமே பாவாம்புதௌ கிருபயா தவ பாத பங்கஜ சிதத்துரி சத்ரு சிந்தைய. ரெண்டாவது லைன் வந்து பாவாம்புதவுல பவாம்புதவ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் அடுத்தது 6வது யார் படிக்கிறீங்க? நான் படிக்கிறேன் பிரபுஜி. மாதாஜி. படிங்க. பிரபுஜி படிக்கிறாங்களா? படிக்கட்டும். எழில்குமார் பிரபுஜி. நயனம் கல்தஸ்ரு தாரய வதனம் கத ருத்ரயாகிரோ புலகயர் நிசவதம் கதா தவனாம் கிருஷ்ண பவிஷ்யதி. ஹரே கிருஷ்ண. ரெண்டாவது தேர்ட் லைன் ஃபோர்த் லைன் வந்து புலகை நிச்சிதம் வபுகதா தவ நாம கிருஹணே பவிஷ்யதி. அப்படி வரணும். புலகை நிச்சிதம் வபுகதா. புலகை நிச்சிதம் நிஷித்தம் வபுகதா. வபுகதா ஆமா. தவனாம் கிருஷ்ண பவிஷ்யதி. கிருஷ்ண அல்ல, அது கிருஹணே. என்ன தவ மாதாஜி? நாம தவ நாம பவிஷ்யதி. கிருஹணே கிரஹணே பவிஷ்யதி. கிரஹணே பவிஷ்யதி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்தது யாருன்னா வாசிக்காதவங்க இருக்கீங்க இதுல? ராமூர்த்தி பிரபு ஹரே கிருஷ்ணா. கணபதி பிரபு ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ராமூர்த்தி பிரபு வந்துட்டேன் மாதாஜி. 7th வாசிங்க. மாதாஜி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல வெளியில இருக்கேன் மாதாஜி. ஓகே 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 சரி ஓகே. கணபதி பிரபு ஹரே கிருஷ்ணா. 7th யுகயாய். சரி வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க வாசிங்க. யுகாயுதம் நிமேஷன சஷாத் ருத்வாயுதம் சன்யாயுதம் சக்ர ஜகர்த்தவம் கோவிந்தா வராகணமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு பேக்ரவுண்ட் ரொம்ப இதா இருக்கு, பரவாயில்ல விடுங்க, நாளைக்கு அப்புறமா படிச்சுங்க. சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மியூட் போட்டுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது கணபதி பிரபு, நீங்க வாசிங்க. அதே 7 வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த 7 வாசிச்சிருங்க. யுகாயுதம் நிமேஷேன சசுர் சர்வ பிரவார்ஷயுதம் சூன்யாயுதம் ஜகத் சர்வம் கோவிந்த வரஹேனமே. அது விரகேனமே. விரகேனமே. அப்புறம் 2வது லைன் வந்து சக்ஷுஷா பிராவிருஷாயுதம். லாஸ்ட் ஒன் யாராவது படிச்சிருங்க, முடிச்சிருங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. ஆஸ்லிஷ்ய வாபதா பாதரதாம் வினஷ்டுமாம் அதர்சனாம் மர்மஹதாம் கரோது வா யதா ததாவ விதஹாது லம்படோ மத் பிராணநாதஸ்து சயேவ நாபரஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். எல்லாருமே நல்லா சொன்னீங்க. எல்லாம் படிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ண போனா அழகா வந்துடும். ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு செஷனுக்குள்ள போகலாம். கணபதி பிரபு, நேத்தி நீங்க வரலையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நேத்து நான் ஊர்ல இருந்தேன், அதனால என்னால வர முடியல. ஆனா இன்னைக்கு நான் பகல்ல படிச்சிட்டேன் மாதாஜி, நீங்க என்ன சொல்லி கொடுத்தீங்கன்ட்டு. ஓகே ஓகே. உங்களுக்கு அதுக்கு என்ன படிச்சோங்கிறது நீங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியும் மாதாஜி. ஓகே. அதுக்கு முன்னாடி ராமூர்த்தி பிரபு கிட்ட ஒண்ணு கேட்டுறேன். ராமூர்த்தி பிரபு ஹரே கிருஷ்ணா. ராமூர்த்தி பிரபு ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா சொல்லுங்க மாதாஜி. பாகவத் புக் வாங்கணும் நீங்கல்ல?
லிங்க் கொடுத்தாங்களா? மாதாஜி பாகவதம் புக் வாங்குறதுக்கு லிங்க் கொடுத்தாங்களா மாதாஜி உங்களுக்கு? ஆமா மாதாஜி அனுப்பிவிட்டேன் மாதாஜி பே பண்ணிட்டேன் மாதாஜி. வெரி குட், சூப்பர். பே பண்ணிட்டேன் மாதாஜி. அவங்க அப்புறம் திரும்ப வந்து இவங்கள்ட்ட சொன்னாங்க, திரும்ப உங்களுக்கு என்கொயரி வரும், அங்க இருந்து கேட்பாங்க, உங்க அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க அப்படின்னாங்க. சரி, இன்னும் அதன் பிறகு ஒன்றும் வரல மாதாஜி. இப்போ நான் பே பண்ணி 2 days ஆகுது மாதாஜி. ஓகே ஓகே, வந்துடும். உங்களுக்கு கால் பண்ணி ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்குவாங்க உங்கள்கிட்ட. அன்னைக்கிட்டு உங்களுக்கு உங்கள் அட்ரஸுக்கு நீங்கள் கொடுத்த அட்ரஸ்க்கு அனுப்பி விட்ருவாங்க. அனுப்புன உடனே நீங்கள் வந்து சிவகாமி மாதாஜிக்கு சொல்லிடுங்க. சிவகாமி மாதாஜி நீங்கள் எனக்கு கன்வே பண்ணிடுங்க அதை. ஓகே கண்டிப்பா மாதாஜி. நான் சிவகாமி மாதாஜி பேசுறேன் மாதாஜி. அன்னைக்கு சிவகாமி மாதாஜி கேட்டுட்டு தான் பே பண்ண மாதாஜி. ஓகே ஓகே, நல்லது பிரபு. எனக்கு வந்து அந்த லிஸ்ட், எனக்கு இந்த இது வேணும், அந்த கணக்கு, அதுக்காக தான் நான் கேட்குறேன். நான் வந்து ஹிஸ்ட்ரி போட்டுக்குவேன். ஓகே, தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. கணபதி பிரபு, நீங்க என்ன நேற்று கேட்டீங்களோ அதை நீங்க சொல்லிடுங்க. நான் அதுக்குள்ள மங்கள பிரணதி சொல்லிடுறேன், நீங்க சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. भक्तकानन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्येव पतितानां विष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्चात्यशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नंद अद्वैत श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு கருத்து சொல்லுங்க. நேற்று கிளாஸ்ல என்ன நடந்ததுங்கிறத லாஸ்டா வந்து உங்க கணபதி பிரபு முடிச்சிருவாங்க. அது எல்லாத்தையும் எல்லாரும் நேற்று என்ன பாடத்துல கவனிச்சிங்க சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. அந்த கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் இருக்க மாதாஜி, நான் கிளாஸ் மட்டும் காதுல கேட்டுக்கிறேன் மாதாஜி, முடிச்சுட்டு வந்துடுறேன் மாதாஜி. ஓகே ஓகே பிரபு. லைன்ல இருக்க மாதாஜி நான். ஓகே ஹரே கிருஷ்ணா. மியூட் போட்டுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே மியூட் போட்டுங்க. பேசும்போது அன்மியூட் பண்ணிட்டு திருப்பி மியூட் போட்டுங்க. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டே சிறந்தது என்று பகவான் கூறுகிறார் மாதாஜி. அருகம்பனை வழிபடுபவர்கள் ஒரு பகுதி, பக்தர்கள் பக்குவமானவர்கள், அவர்கள் நேராக பகவானை வழிபடுவார்கள். பக்தர்களை பகவான் கிருஷ்ணர் விடுவிக்கின்றார். மாயையில் மாட்டிக்கொண்டிருக்கும் பக்தர்களை விடுதலை செய்கிறார். தெரிஞ்சது மாதாஜி. ஓகே, போதும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வந்து பக்தி தொண்டுல பகவானை வழிபடுறவங்க சிறந்தவங்களா இல்ல அருவ பிரம்மத்தை வழிபடுறவங்க சிறந்தவங்களா, யார் பக்குவமானவர்னு சொல்லி கேக்குறாரு. அருவவாதிக்கும் பக்தருக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தோம். 9 வித பக்திகள் பார்த்தோம். ஞான யோகிக்கும் பக்தி யோகிக்கும் உள்ள வித்தியாசங்கள் பார்த்தோம். அப்புறம் பிரம்மனுக்கு நம்ம இது பிரம்மன் பகவான் உள்ள வித்தியாசங்களை பார்த்தோம். 5 வகை நிலைகள்
நடுவுல 5 வலை பகவானோட 5 நிலைகளை பத்தியும் பேசணும் மாதாஜி. பரமம், வியூகம், வியோகம், அந்தர்யாமி, அர்ச்சை, அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் அனன்ய பக்தின்னா என்னன்னு பார்த்தோம். சதான பக்தின்னா என்னன்னு பார்த்தோம். சதான அல்லது சாதனா. சாதனா பக்தின்னா என்னன்னு பார்த்தோம். கேட்டல், கீர்த்தனை, பகவானை பத்தி வழிபடுறது, அதெல்லாம் சாதனா பக்தியில வருது. அனன்ய பக்தியில முழு சரணாகதி, தன் மனம், செயல், எண்ணம் எல்லாத்தையும் இறைவனிடம் அர்ப்பணிச்சிட்டுறது. எடுத்துக்காட்டா அதுக்கு நம்ம மீராபாயி, துளசிதாசர் எல்லாம் கூட எடுத்துக்காட்டா சொல்லலாம் இந்த மாதாஜி. வெரி குட். அப்புறம் வேற யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜியும் பிரபு சொல்லிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மனதை என்னிடம் நிலைநிறுத்துன்னு சொல்றாங்க கிருஷ்ணர். அது முடியலன்னா பக்தி யோகம் பயிற்சி பண்ணன்னு சொல்றாங்க. அதுவும் முடியலையா, எனக்கான கர்மங்களை செய்ய அப்படின்றாங்க. அதுவும் முடியல அப்படிங்கும் பட்சத்துல கர்ம பலன்களை தியாகம் செய்ய அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது பக்தியால மட்டும்தான் இறைவனை அடைய முடியும் அப்படின்றது சொல்றாங்க மாதாஜி. வெரி குட். அப்புறம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற யாராச்சும் சொல்ல விருப்பப்படுறீங்களா? கணபதி பிரபு சொல்லிடுவார் கடைசி வைக்கிறதெல்லாம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நேற்று வந்து நாம 4 விதமான நாம வந்து நேற்று பக்தி யோகத்துல 20 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம் மாதாஜி. இந்த 20 ஸ்லோகங்கள் எப்படி அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கறத 3 பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க அப்படிங்கறத படிச்சோம் மாதாஜி. அந்த 3 பிரிவுகள் அப்படிங்கிறது வந்து முதல் பிரிவு வந்து முதல்ல இருக்கிற ஒரு 7 ஸ்லோகம் வந்து எதை சொல்லுதுன்னா பக்தி தொண்டே தலை சிறந்ததுன்னு சொல்லுது. 2வது இருக்கக்கூடிய 8ல இருந்து 12 வரை இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து பக்தி தொண்டிலின் ஏணி படிகள் என்னது அப்படிங்கறத பத்தி சொல்லுது. அடுத்தது 3வதா இருக்கக்கூடியது வந்து கிருஷ்ணருக்கு பிரியமானவர்கள் மற்றும் அவர்களுடைய குணங்கள் என்ன அப்படிங்கறது வந்து 13ல இருந்து 20 ஸ்லோகங்கள் சொல்லுது அப்படிங்கிறத முதல்ல படிச்சோம் மாதாஜி. அதுல அர்ஜுனன் முதல்ல ஆரம்பிக்கிறாரு. உருவமுடைய உருவமுடைய இறைவனை பக்தியுடன் வணங்குபவர்கள் வந்து பெரியவங்களா அல்லது அவருடைய நிர்குண பிரம்மம் அதாவது அருவ வழிபாடு பண்றவங்களா யார் சிறந்தவங்க அப்படிங்கறத கேள்வி கேட்டு முதல்ல ஆரம்பிச்சு வைக்கிறாரு. அதுக்கு கிருஷ்ணர் பதில் சொல்றாரு, மனதை எண்ணில் நினைத்து என்னுடைய உருவத்தை வழிபாடு, எந்த உருவத்துல வேணாலும் வழிபடுங்க, எப்படி வேணாலும் நவவித பக்தியில எந்த பக்தியை வேணாலும் செய்யுங்க, ஆனா என்னை மனதுல நிறுத்தி வணங்குங்க, அதுதான் வந்து அவர் தான் சிறந்த யோகி அப்படிங்கறத வந்து சொல்றாரு. கிருஷ்ணர் வந்து மனதை எண்ணில் நிலைநிறுத்தி பக்தியுடன் என்னை வணங்குபவர்கள் சிறந்த யோகிகள் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அப்புறம் நிர்குண தியானத்தின் கடினம், அது எவ்வளவு கஷ்டமானது அப்படிங்கறத வந்து எலும்புந்தோளமா ஒருத்தர் இருக்கிற படத்தை போட்டு காமிச்சிருந்தீங்க. பரபிரமத்தை தியானிப்பவர்களும் இறைவனை அடைகிறார்கள், ஆனால் உருவமற்ற தத்துவத்தை தியானிப்பது உடலுடன் வாழும் மனிதருக்கு மிகவும் கடினம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம படிச்சோம் மாதாஜி. அடுத்தது பக்தனை வந்து இறைவன் காப்பார், மனமும் புத்தியும் இறைவனில் மனை நிறுத்தி அவருடன் சரணடைந்து வாழ்பவர்களை இறைவன் சஞ்சார சுழற்சியில் இருந்து காப்பாற்றுறான்னு நம்ம பார்த்தோம். பக்தனின் பாதுகாப்பு வந்து நம்மளை பாதுகாக்கிறது வந்து இறைவனுடைய பொறுப்பு அப்படிங்கிற விஷயத்தை நாம புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம மனதுல கிருஷ்ணரை நிலை நிறுத்துறது வந்து எப்படி அப்படின்னாக்க நினைவும் மனம் முழுமையாக இறைவனில் நிலை பெற வேண்டும், அவரோட நிரந்தரமாக இணைய முடியும் அப்படிங்கிற விஷயத்த படிச்சோம். மனசை நிலைநிறுத்த முடியல அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னாக்க அபியாசம் பண்ணுங்க அப்படிங்கிறத படிச்சோம். நித்தியமா பயிற்சி பண்ணணும், அதன் மூலமா வந்து நம்ம அவரை அடைய முடியும் அப்படிங்கிறத படிச்சோம். பயிற்சி முடியலன்னா என்ன பண்ண இறைவனுக்காக வேலை செய்யறது, அவருக்காக நம்ம சில வேலைகள் செய்யறது, சேவை மூலம் நம்ம பக்தி வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறத படிச்சோம். அதுவும் முடியலன்னா என்ன பண்றது அப்படின்னு படிச்சோம். செயல்களின் பலனை இறைவனுக்காக தியானம் செய்திருங்க அப்படிங்கறத படிச்சோம். அப்பதான் நேற்று வந்து ஏற்கனவே ஒரு கதை படிச்சோமே, அந்த கதை என்ன அப்படிங்கறத கேட்டிருந்தீங்க. அப்ப நாங்க எல்லாரும் தயங்கும் போது நீங்க சொன்னீங்க, அந்த சிறுவன் வந்து கோயில்ல பக்தி பண்ணும்போது அவர் வாயில பொங்கல் வச்சிருந்தது அப்படிங்கிற விஷயமெல்லாம் பழைய கதை பேசணுமே அப்படிங்கறத ஞாபகப்படுத்தினீங்க. செயல்களின் பலனை இறைவனுக்காக தியானம் செய்யணும் அப்படிங்கறத படிச்சோம். ஆன்மீகத்துல முன்னேற்றத்துல படிநிலைகள் அப்படிங்கிறது வந்து எப்படி எப்படிலாம் இருக்கு அப்படின்னாக்கா கிருஷ்ணர் ஆன்மீக வளர்ச்சி படிநிலைகளை தருகிறார். ஞானத்தை விட தியானம் மேலானது, தியானத்தை விட சேவை மேலானது, சேவையை விட பலன் தியாகம் மேலானது, பலன் தியாகம்ங்கிறது தான் மன அமைதியை தரும் அப்படிங்கறத படிச்சோம். பலன் பற்றினை விட்டு விட்டால் மன அமைதி உடனே வந்துடும். நான் ஏதோ ஒரு சேவையை செஞ்சுட்டு பலன் பற்ற முழுசா விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு உடனே மன அமைதி வந்துடும் அப்படிங்கிறத பத்தி படிச்சோம். இப்ப மொத்தமா சுருக்கி சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, உருவமுள்ள இறைவனை பக்தியுடன் வணங்குவது எளிதும் உயர்ந்ததும் அப்படிங்கிறத படிச்சோம்.
நிர்குண தியானம் கடினமானது. மனதை இறைவனில் நிலைப்படுத்த முடியாவிட்டால் படிப்படியாக பயிற்சி செய்யலாம். இறைவனுக்காக சேவை செய்வது பக்தியை வளர்க்கும். செயல்களின் பலன்களை தியாகம் செய்வதனால் மன அமைதி கிடைக்கும். பக்தி யோகமே நம்ம அனைவருக்கும் நடைமுறை வழி அப்படிங்கிற விஷயத்த படிச்சோம் மாதாஜி. ஹரி ஹரி போல். ஹரி ஹரி சூப்பர். போல். நல்லா சொன்னீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே நல்ல கிருஷ்ணா அருமையான மாதாஜி. சாப்டர் இது. இந்த சாப்டரே ரொம்ப அருமையான சாப்டர். இதுல வந்து பக்தியோட படிநிலைகள், பக்தி எப்படி பண்றது, அருவ வழிபாட்டை விட உருவ வழிபாடு எவ்வளவு சிறந்தது அப்படிங்கிறது எல்லா கருத்துக்களும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப வந்து 13ல இருந்து அந்த 20 வரையிலும் பாக்கி இருக்க ஸ்லோகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களுடைய குணநலன்கள், எந்த விதமான குணநலன்களை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம், நம்மளை வளர்த்துக்கிட்டோம்னா பகவானுக்கு பிரியமானவர்களாக மாற முடியும். அதாவது பகவானை நாம நெருங்க முடியும், பகவானுடைய உறவு கொள்ள முடியும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதுக்கு ஒரு ஒவ்வொரு ஒரு ஒரு சின்ன சந்தேகம் மாதாஜி. நான் வந்து நேற்றுக்கு தேதிக்கு அட்டண்டன்ஸ் போட்டுக்கலாமா போட்டுக்க கூடாதுன்னு சிவகாமி மாதாஜி சொன்னா நல்லா இருக்கும். சிவகாமி மாதாஜி நீங்க தான் பதில் சொல்லணும் அதுக்கு. நேத்து நான் வரல, ஆனா இன்னைக்கு நான் உட்காந்து படிச்சுட்டேன். ம் அந்த வீடியோ முழுசா பார்த்துட்டேன். ஓகே ஓகே. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை பிரபு. ஒரு நாள் அட்டண்டன்ஸ் இல்லைன்னா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரி அதனால பரவாயில்ல, விட்டுடுங்க. சரி, நான் இன்னைக்கு மட்டும் பண்ணிக்கிறேன் மாதாஜி. ஓகே. அடுத்தது வந்து இப்போ இதுல வந்து நம்ம பக்தர்களுடைய குணநலன்கள் என்னென்ன நம்ம நம்மள்கிட்ட வளர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம பகவானுக்கு நெருக்கமானவர்களாக மாற முடியும், அவரோட உறவு கொள்ள முடியுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அப்படிப்பட்ட குணநலன்களுடைய பக்தர்களையும் இங்க உதாரணமா கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒவ்வொரு பக்தர்களோட கதை வருது. இந்த கதையை நான் சொல்ல போறதில்லை. இன்னைக்கு ஸ்பெஷாலிட்டி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை சொல்ல போறீங்க. தெரியலன்னா நான் சொல்றேன். ஆனா தெரிஞ்சவங்கெல்லாம் ஒவ்வொரு ஸ்லோகத்துல வர்ற கதையை நீங்க தான் சொல்ல போறீங்க. இன்னைக்கு அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். ஓகேவா? ஓமா மாதாஜி பயம் புரியுங்க. போலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போலாம் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பயம்லாம் ஒண்ணும் இல்லை மாதாஜி. எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான் அதுல இருக்குது. தெரியலன்னா பரவாயில்ல, தெரியலன்னா விட்டுருதுங்க. தெரிஞ்சவங்க சொல்லட்டும், தெரியலன்னா முயற்சி பண்ணுங்க, அவ்வளவுதான். ஓகேவா? ஓகே நம்ம மாதாஜி. 13ல இருந்து 13 and 14 ஸ்லோகத்துல நம்ம ஆரம்பிக்க போறோம். யார் வாசிக்கிறீங்க ஃபர்ஸ்ட்? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக தன்னை உரிமையாளராக கருதாதவனாக அகங்காரத்தில் இருந்து விடுபட்டவனாக இன்பத் துன்பங்களில் சமநிலையுடையவனாக சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் பக்தியையும் என்னில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அந்த அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து என்னென்ன குணங்களை நாம் வளர்த்துக்கிட்டா பகவானுக்கு நெருக்கமா போக முடியுங்கிறத ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டாரு பகவான். யாரு நம்ம வந்து அடுத்தவங்களை பார்த்து நம்ம நிச்சயமா வந்து இந்த குணம் இல்லாம நம்ம இருக்கவே மாட்டோம். பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து பொறாமப்படுறவங்க இந்த உலகத்துல நிறைய பேர். என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மேலேயே பொறாமப்படுறவங்க கூட இருக்கிறாங்க. கூட பிறந்தவங்க என்ன இருக்க மாட்டாங்க. ஆனா கல்யாணம் ஆகி வந்த மருமகள்லாம் என்ன செய்வாங்கன்னா நிச்சயமா பொறாமப்படக்கூடிய குணம்லாம் இருக்கும். நம்ம குடும்பத்துல இதெல்லாம் பார்க்கறது தான் சகஜம் தான், உலகத்துல இருக்கிறது தான். ஆனா அந்த குணங்கள்லாம் எவ்வளவு தீய குணங்கள், அதெல்லாம் விட்டாதான் பகவானுக்கு நம்ம நெருங்க முடியும் அப்படிங்கிறது தான் இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்தது எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக நம்ம வந்து நம்மளை போலவே அடுத்தவங்களையும் நினைக்கக்கூடிய அந்த உயர்ந்த குணத்தை நம்ம வளர்த்துக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த உடல் அளவுல தான் வேறுபட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உடல்வாக இருக்கும். அது வந்து நம்மளுடைய கர்மத்துக்கு தகுந்த ஒரு உடலை வந்து இந்த இயற்கையை கொடுத்துருக்கு நமக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவுக்கு வந்து எந்தவித வேறுபாடும் கிடையாது. ஆக்சுவலா பார்த்தா ஆத்மா வந்து ஆணல்ல பெண்ணல்ல அழியும் அல்ல அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அதுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. எல்லா உடல்லயும் இருக்கக்கூடிய ஆத்மா ஒரே ஆத்மா தான். அதுக்கு தனித்தனியா அதுக்கு ஒன்றும் டெஃபனேஷன்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட அந்த ஆத்மாவோட கூடவே யார் இருக்காருன்னா பரமாத்மாவும் இருக்கிறாரு. எல்லாருடைய ஆத்மாக்குள்ளேயும் பரமாத்மாவும் கூடவே இருக்கிறாரு. அப்ப நாம வந்து அடுத்தவங்களை எப்படி நம்ம நினைக்கணும் அப்படின்னா அவங்களோட தோழமையோட பழகணும். அவங்கள விகல்பமா பார்க்கக்கூடாது. அன்போட நமக்கு சரிசமமா அவங்கள நடத்தக்கூடிய குணத்தை நம்ம வளர்த்துக்கணும். அடுத்தது
தன்னை உரிமையாளராக கருதாதவனாக. இந்த உலகத்துல இருக்க அனைத்து பொருள்களும் பகவான் படைச்சது. ஒண்ணு கூட நம்ம பிறக்கும் போது கொண்டுகிட்டு வரல. இங்க எல்லாமே இருக்குது. இருக்கிறத தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம வந்து உரிமை கொண்டாடுறோம். நம்ம காசை கொடுத்து விலைக்கு வாங்கி நம்மளுதுன்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனா உண்மையா பார்த்தா அதோட உரிமையாளர் வந்து பகவான் கிருஷ்ணர். நம்ம இருக்கிற மட்டும்தான் அதை அனுபவிப்போம். அது போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் யாரும் அனுபவிக்க போறாங்க. அதெல்லாம் நினைச்சா நம்ம வந்து இந்த உரிமை கொண்டாடுறத நம்ம நிறுத்திடணும். அடுத்தது அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக. நான் இந்த உடல் அப்படின்னு நினைச்சு ஒரு அகங்காரம் இருக்கும். நான் பெரிய ஆளு, அந்த இந்த வீட்டையே நான் தான் நிர்வாகம் பண்றேன், நான் இல்லைன்னா அந்த வீடே போயிடும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு லேடிஸோட குணபாவம். ஒரு ராஜாங்கத்துல ஒரு அரசன் வந்து இல்ல இப்ப எல்லாம் மினிஸ்டர்லாம் என்ன செய்வாங்க, நான் தான் இந்த நாட்டை ஆள்றேன், நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு இருப்பாங்க. ஒருத்தரும் அவங்கவுங்கள்ட்ட இருக்க திறமையை வச்சு என்ன செய்வாங்க, ஒரு அகங்காரம். எல்லா அகங்காரமும் என்னன்னா எல்லாம் இந்த உடலால வரக்கூடிய அகங்காரம். ஆனா உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவுன்னு பார்த்தா நம்ம எல்லாருமே பகவானுக்கு அடிமை. ஆக்சுவலா அவருக்கு நம்ம தொண்டு செய்யக்கூடிய நிலையில தான் நம்ம இருக்கிறோம். அப்ப அந்த அகங்காரத்தை நம்ம விட்டு ஒழிக்கணும். இன்ப துன்பங்களில் சமநிலை. நமக்கு வந்து இன்னைக்கு இன்பம் வரும், நாளைக்கே துன்பம் வரும். இன்பமும் துன்பமும் எப்படின்னா கால சக்கரம் போலதான் சுழண்டுகிட்டே இருக்கக்கூடிய ஒண்ணு. அதுல இருந்து யாருமே தப்ப முடியாது. இன்னைக்கு உயர்ந்த நிலையில இருக்கவங்க நாளைக்கு சரிஞ்சு விழுவாங்க. இன்னைக்கு ரொம்ப பரம ஏழையா இருக்கிறவங்க நாளைக்கு உயர்ந்த நிலைக்கு கூட போகலாம். அது கடவுளுடைய அருளும் அவங்களுடைய முயற்சியினால கூட இருக்கலாம். அதனால அந்த நமக்கு வரக்கூடிய இன்ப துன்பங்களை நினைச்சு நாம எப்படி கலங்கக்கூடாது, மனம் கலங்கக்கூடாது, அந்த நிலையில இருக்கணும். அடுத்தது சகிப்புத்தன்மை. எப்போதும் யாராவது நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க சமயத்துல. அவங்க நம்மளுக்கு பிடிக்காத நமக்கு பேச்சு பேசுவாங்க, நமக்கு பிடிக்காத செயலை செய்வாங்க, வீட்டிலேயே கூட நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க. அப்ப நமக்கு வந்து என்ன செய்யணும், கோபம் வரும். ஆனா அந்த கோபத்தை விட்டுடணும். அதை சகிச்சுக்கக்கூடிய டாலரன்ஸை நம்ம வந்து என்ன செய்யணும், வளர்த்துக்கணும் நமக்குள்ள, அந்த நிலை. அடுத்தது எப்போதும் திருப்தியுற்று. நமக்கு பகவான் இவ்வளவு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரே, இதை தாண்டி நமக்கு வேற என்ன வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கணுமே தவிர, இது பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படிங்கிற நிலையில அதிருப்தியோட வாழக்கூடாது, திருப்தியோட வாழணும். சுய கட்டுப்பாடு. நம்ம உடலாலையும் சரி உள்ளத்தாலையும் சரி நம்ம வந்து நம்மளை வந்து கட்டுப்படுத்தி வாழணும். புலன்களை கட்டுப்படுத்தணும், மனசை கட்டுப்படுத்தணும், ஆசையை கட்டுப்படுத்தணும். அதெல்லாம் எதுக்காக செய்யணும், நம்ம பகவான் உலகத்துக்கு போகணும்னா இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. நம்ம வந்து நம்ம தான் தோன்றித்தனமா நம்ம பாட்டுக்கு மனசை அலைய விட்டு புலன்களை அலைய விட்டோம்னா இந்த பிறவி சக்கரத்திலேயே நம்ம வந்து என்ன செய்யணும், பிறந்து பிறந்து இறந்து இறந்து இதுலயே சுத்திட்டு இருக்க வேண்டியதுதான். அடுத்தது வந்து மனதையும் புத்தியையும் எண்ணில் நிறுத்தி. எப்போ பொழுதும் நம்ம என்ன செய்யணும், நம்ம கடமையை செய்யணும், அதே சமயம் பகவானை மறந்துடக்கூடாது. எப்போதுமே என்ன செய்யணும், ஆல் ரிமெம்பர் கிருஷ்ணா, நோ ஃபர்கெட் கிருஷ்ணா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எப்போதும் பகவானை நாம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம மனசுல அதை ஒரு எப்போதுமே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், உறுதியோட பக்தி தொண்டு. பகவானுக்கு பக்தி தொண்டு நான் 11ஆவது சாப்டரே ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்தேன் என்னென்னு. அந்த மாதிரி அதுல ஏதோ ஒண்ணு முடிஞ்சா எந்த அளவு வேணாலும் நம்ம செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பக்தி தொண்டுல ஈடுபடணும். இத்தகைய செயல்கள்லாம் யார் ஒருத்தன் செய்கிறானோ அவன் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன். அப்ப இந்த குணங்கள் எல்லாம் நம்ம என்ன செய்யணும், நமக்குள்ள வளர்த்துக்கணும் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாங்க. இப்ப இந்த பிக்சர்ல ஒரு கதை இருக்குது. இந்த கதையை யார் சொல்ல போறீங்க? சும்மா சுருக்கமா 4-5 வரியில சொன்னாலும் போதும். சுதாமா வந்தார். சுதாமா அவங்க கதை தானே? கரெக்ட் கரெக்ட். சொல்லுங்க. 2 பேருமே மியூட் போட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. சுதாமா வந்து சுதாமா சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க பிரபு. சொல்லுங்க மாதாஜி, பரவாயில்ல, சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க பிரபு, நீங்க தான் சொல்லுங்க. யாரும் வேணா சொல்லுங்க. அவர் இன்னும் நிறைய கதை இருக்குல்ல. சுதாமா கிருஷ்ணர் கிட்ட உதவி கேட்கறதுக்காக அவரோட மதுரா நகரத்துக்கு வரும்போது கிருஷ்ணர் தன்னுடைய நண்பனுக்காக அவர் பாதத்தை கழுவி சேவனம் பண்ணி இது பண்ணுவாரு. சுதாமா அவர் கீழே உதவி கேட்க ரொம்ப தயக்கப்பட்டுட்டு வெக்கப்பட்டு நிற்பாரு. அவர் கையில இருந்து அவல் வாங்கி
சாப்பிட சாப்பிட அவரோட வறுமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்கிடும். அவர் நண்பன்ற ஒரு காரணத்துக்காக அவரோட பாதத்தை கழுவி அவருக்கு சேவனம் பண்ணுவார். ஓகே, வெரி குட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த சுதாமா வந்து பகவானுக்கு பெரிய நண்பன். அவங்க சின்ன வயசுல குருகுலத்துல 2 பேரும் ஒண்ணா சேர்ந்து படிச்சவங்க. ரொம்ப சின்ன வயசுல குட்டி குழந்தையா இருக்கும் பொழுது. அப்ப படிச்சதுக்கு இப்பதான் அவர் வராரு ராஜ்யத்துக்கு. அவர் வெக்கப்படுறாரு. ஏன்னா இவர் பரம ஏழை, பகவானும் பெரிய ஐஸ்வர்யமா துவாரகை ஆண்டுகிட்டு இருக்க மகாராஜா. அந்த மாதிரி நிலையில இருக்கும் பொழுது இவர் வந்து இருக்காரு. அப்போ வந்து என்ன செய்யறாரு, இத்தனை குணங்கள் இப்ப நம்ம படிச்சோமே, நிறைய ஒரு லிஸ்ட் போட்டு பொறாமை இல்லாதவன், எல்லாருக்கும் நண்பனா, உரிமையாளன் கருதாதவன், அகங்காரம் இல்லாதவன் படிச்சோமே, அத்தனை குணங்களும் யாருக்கிட்ட இருக்குன்னா அந்த சுதாமா கிட்ட இருக்கு. அதனாலதான் பகவான் வந்து அந்த குணங்கள் இருக்கிறதுனாலதான் பகவானுக்கு பிரிய நண்பனா அவர் ஆகுறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்ததுக்கு போகணுமா? எல்லா துன்பங்களையும் கிருஷ்ணருடைய அருளாக நினைத்து விளைவை தவிர்த்தல். ஒரு வந்து பகவானுடைய இருக்கவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, தனக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டா கூட அது பகவானுடைய கருணையால ஏற்பட்டது அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கு தான் போவாங்களாம். நம்ம அது வந்து தப்பா நினைக்க மாட்டாங்க. அதுவும் கருணை, பகவானுடைய கருணை. நமக்கு பெரிய துன்பம் வராம ஏதோ சின்ன துன்பத்தை கொடுத்தாரு அப்படின்னு நினைப்பாங்களாம். அததான் இதுல சொல்லியிருக்கிறாங்க. அத்வேஷ்டா அப்படின்னா பொறாமையற்றவனாக, சர்வபூதானா மைத்ர அப்படின்னா கருணை, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, சமதுக்க சுகம் அப்படின்னா இன்ப துன்பத்தில் சமநிலையுடையவன், நிர்மமோ அப்படின்னா உரிமையாளர் என்ற உணர்வின்றி, நிரகங்காரா அகங்காரத்திலிருந்து விடுபட்டவன், ஷமி சகிப்புத்தன்மையுடன் மன்னித்து, சந்துஷ்ட திருப்தி அடைந்து, சததம் யோகி எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன், யதாத்மா சுய கட்டுப்பாடு உடையவன், திருட நிச்சய உறுதியுடன், மையற்பித மனோபுத்தி மனதையும் புத்தியும் என்னில் நிலைத்து, இத்தனை குணங்களையும் வளர்த்துக்கிட்டவங்க தான் பகவானுக்கு நெருக்கமானவர்களாக ஆக முடியும். இங்க பாத்தீங்கன்னா இந்த படத்துல பாத்தீங்கன்னா பிருந்தாவனத்துக்குல இருந்து அக்ரூரர் வந்து மதுராவுக்கு அழைச்சிட்டு போறாரு கிருஷ்ணரை. அப்போ வந்து கோபிகள்லாம் கதறி அழறாங்க. குறுக்க வந்து தேருக்கு குறுக்க படுத்துக்கிறாங்க, தேரை போக விடாம ரோட்ல. அந்த மாதிரி அவங்க வந்து என்ன செய்யறாங்க, கிருஷ்ணர மனமே இல்லை பிரியறதுக்கு. ஆனா அவர் என்ன செய்யறாரு, நான் திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்ப வந்து இந்த கோபிகளோட நிலையை தான் அதை வந்து இங்க சொல்றாங்க, பிரிவு துயர்ல அவங்க இருக்கிறத கட்டுறாங்க. இதுல என்ன சொல்லியிருக்கேன்னா, எனது சொந்த கர்ம வினையினால் இந்த நபர் எனக்கு ஒரு எதிரியாக செயல்படுகிறார். எனவே அவரை எதிர்ப்பதை விட துன்பப்படுவதே சிறந்தது. இதுதான் கர்மபத்திலிருந்து விடுபடும் வழி. அப்படின்னா இப்ப இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். ஏதோ 2 பேர் இருக்காங்க. 2 பேரும் எப்படி இருக்காங்க, அவங்க அந்த பக்கம் பாத்துக்கிறாங்க, இவங்க இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. 2 பேருக்குள்ள ஏதோ பிரச்சனை, சண்டை. ஆக மொத்தம் 2 பேரும் என்ன செய்யறாங்க, ஒருத்தர் விரோதமா இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு அவங்களே ஒரு முடிவு சொல்றாங்க. இந்த மாதிரி வர்றதுக்கான காரணம் அவங்க எதிரி கிடையாது, என்னோட கர்ம வினையால தான் அவங்களுக்கு எனக்கும் பிரச்சனை வந்திருக்கு. அவங்க இந்த மாதிரி என்ன பேசுறதுக்கான காரணம் என்னோட கர்ம வினை அப்படின்னு எடுத்துக்கிறவங்க யாரோ அவங்க தான் வந்து என்ன செய்யறாங்க, கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுகிறார்கள். அவங்கள போய் எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி நம்ம கர்மத்தை நம்ம அனுபவிக்கிறோம்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது பாடமா இங்க சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு ஏற்படும் நல்ல மற்றும் தீயவை என்னுடைய முன்னேற்றத்திற்காக பகவானால் ஏற்படுத்தப்படும் பக்குவமான திட்டம். நமக்கு நல்ல விஷயங்களும் நடக்கும், கெட்ட விஷயங்களும் நடக்கும். ஆனா எல்லாமே என்னத்துக்கு காரணம்னா பகவானுடைய திட்டம். அது நம்ம வந்து அப்பதான் வந்து நம்ம ஆன்மீகத்துல முன்னேற முடியும் அப்படிங்கிறதுக்காக பகவான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு வழி அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம அதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 15 யார் வாசிக்கிறீங்க? यस्मान्नोद्विजते लोको लोकान्नोद्विजते च यः हर्षामर्षभयोद्वेगैर्मुक्तो यः स च मे प्रियाः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. மீனிங் பிடிச்சிருங்க மாதாஜி. சாரி மாதாஜி. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்னென்ன குணங்கள் எனக்கு பிரியமானது அப்படின்னு பகவான் அடுத்தது சொல்றாரு. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல். நாம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்ம நச நசன்னு நம்ம போய் அவங்களை தொல்லை கொடுக்க கூடாது. அதே மாதிரி அவங்களால நமக்கு தொல்லை வராமையும் நம்ம பார்த்துக்கணும். வீட்டுலன்னு இல்லை, வெளியிலயுமே சமுதாயத்திலயுமே நாம நம்மளால பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நம்ம என்ன சொன்னோம், வேலி சண்டை வரும். அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் விட்டு கொடுக்கணும். நம்ம அவங்க விட்டு கொடுக்கலன்னா நாம விட்டு கொடுத்துட வேண்டியதுதான். இப்படி யாருக்கும் தொல்லையை கொடுக்காம நாமளும் அந்த தொந்தரவுல மாட்டிக்காம, அடுத்து இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் இந்த இருநிலை இதெல்லாமே இருமை, இன்பம் துன்பம்ங்கிறதெல்லாம் அந்த இருமையிலெல்லாம் சிக்காம, பயம் மற்றும் ஏக்கத்தில் பயப்படக்கூடாது. ஏன்னா நமக்கு ஆதரவா பகவான் இருக்கார் துணைக்கு. நாம எதுக்கு பயப்படணும்? அப்புறம் ஏக்கம், எது வேணும் இது வேணும் அப்படிங்கிற ஆசை இருந்தாதான் ஏக்கம் வரும். அந்த ஆசையெல்லாம் இல்லாம சமநிலையோட யார் ஒருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு இப்ப அடுத்தது சொல்லியிருக்கிறாரு. இந்த இதுக்கும் இங்க ஒரு கதை கொடுத்துருக்குறாங்க. இந்த கதை யார் சொல்ல போறீங்க? தெரிஞ்சவங்க டக்குன்னு வரலாம். தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிடுவேன். தெரியலைங்க மாதாஜி. ஓகே. இதுல என்ன கதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா சிவபெருமான் இருக்காரு. தெரியுதா? சிவபெருமான் தெரியுதா? தெரியுது மாதாஜி. பக்கத்துல பார்வதி தாயார், அவங்க 2 பேரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவங்க சிவபெருமான் என்ன செய்யறாருன்னா, மியூட் போட்டுங்க மாதாஜி. சிவபெருமான் என்ன செய்யறாரு அப்படின்னா, பாகவதம் கதையை சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்க இருக்க முனிவர்களுக்கு, நாரதர் கூட இருக்காரு, எல்லாருக்கும் பாகவத கதையை சொல்லிட்டு இருக்கிறாரு. அங்க தாயாரும் உட்கார்ந்து பக்கத்துல என்ன செய்யறாங்க, பகவானுடைய கால் மேல அவங்களுடைய கால் இருக்குது. இப்ப இந்த மாதிரி நிலையில இருக்கும் பொழுது வானத்துல இந்த மாதிரி புஷ்பக விமானம் பறந்து வரக்கூடிய, அந்த காலத்துல எல்லாம் அதெல்லாம் இருந்தது இல்லையா, அதுல ஒரு கந்தர்வன், யாருன்னா சித்திரகேது அப்படிங்கிற ஒரு கந்தர்வன் அதுல பறந்து வராரு. அவர் அங்கிருந்து பார்க்கும் பொழுது தாயார் பகவானுடைய சிவபெருமானுடைய வடிமேல கால் வச்சிருக்கிறத அவர் பார்க்கிறாரு. அவர் எதேர்ச்சியா சிரிக்கிறாரு. இவர் ஞானி. நம்முடைய சிவபெருமான் எப்படின்னா ஞானி, பரம வைஷ்ணவர். அவரு அவர் இதை எப்படி எடுத்துக்குவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில அவர் சாதாரணமா தான் சிரிக்கிறாரு. ஆனா அது சிரிப்பை பார்வதி என்ன செய்யறாங்கன்னா தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. நம்மளை பார்த்து இது அவமானப்படுத்துற மாதிரி அவன் சிரிச்சிட்டான், அது எப்படி என்ன சிரிக்கலாம், என்னுடைய கணவர் மேலதானே நான் கால் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுது. அதையும் சிவபெருமான் புரிஞ்சுக்கிறாரு. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, உடனே அவருக்கு சாபத்தை கொடுத்துட்றாங்க. என்ன சாபம்? நீ விருட்சாசுரனா அடுத்ததுல அசுர பிறவி எடு அப்படின்னு சொல்லி சாபம் கொடுக்குறாங்க. அவரும் என்ன செய்யறாரு, ஏத்துக்கிறார். அந்த சித்திரகேதுவும் என்ன பண்றாரு, பரவாயில்ல அப்படின்னு அசுர குலத்துல விருஷாசுரனா அவர் பிறக்கிறார். விருத்ராசுரனா பிறவி எடுக்கிறாரு. பிறவி எடுத்த பிற்பாடும் அவர் எப்போதும் பகவானை தியானம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவர் சிறந்த ஒரு பக்திமான். அதனால என்ன செய்யறாரு, சிறந்த நிலையில இருக்கிறதுனால அடுத்த இதுல இருக்கும்போது, அசுர குலத்துல இருக்கும்பொழுது பகவான் மேல பக்தியோட இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்திரனுக்கும் அவருக்கும் சண்டை வரும். இந்திரனே வெல்ல முடியாது. அப்புறம் இந்திரனை வெல்லக்கூடிய வாய்ப்பை அவரே ஏற்படுத்தி கொடுத்து அந்த பிறவியை முடிச்சுட்டு பகவானுடைய உலகத்துக்கு செல்வார் அப்படிங்கிறது கதை. அந்த கதை தான் இதுல கொடுத்துருக்குறாங்க. ஹரே கிருஷ்ணன். யாருக்கும் கஷ்டம் கொடுக்காமல், யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல் சமநிலையுடன். இதுல கூட ஒரு கதை இருக்கு, யாருக்கு தெரியும்? அந்த தாகூர், அவர் பேரு மறந்து போச்சு மாதாஜி. அவங்க கதையா? ராமாச்சாரியா ஹரிதாஸ் டாகூர். ஹரிதாஸ் டாகூர் ஹரிதாஸ் தாகூர் கதை. அவரை சோதனை பண்றதுக்கு ஒரு விபச்சார பெண் வராங்க. அந்த பெண்ணையே அவர் என்ன செஞ்சிடறாரு, பக்தியோட மாத்திடுறாரு. அந்த பெண்ணு பக்திக்கு வந்துடுறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு பக்தரை அணுகுனோம்னா நம்மளையும் பக்தரை ஆக்கிடுவாங்கங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இதுதான். அதுதான், யாருக்கும் தொல்லை கொடுப்பதில்லை, யாராலும் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. பக்தர் எப்போதும் கிருஷ்ணரில் மூழ்கியுள்ளான். பக்தர்கள்லாம் எப்போதும் பகவான் கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கும் யாராலையும் தொல்லை கொடுக்க முடியாது, அவங்களும் யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. 16 யார் வாசிக்கிறீங்க?
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. எவன் ஒருவன் சாதாரண செயல்களில் சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலையின்றி எல்லாவித வழிகளில் இருந்தும் ஈடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுலயே வந்து பக்தருடைய குணங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல். இப்போ ஊர்வலகத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்க, அடுத்த வீட்டுக்காரவங்க, நல்ல பெரிய வசதியானவங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். நிறையா இந்த சமூகத்தில் பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு நிலையில நாமளும் வாழணும் அப்படின்னு நமக்கு வந்து என்ன செய்வோம், எண்ணங்கள் வரும். அதெல்லாம் வந்து சாதாரண செயல்கள் தான். அதாவது பௌதீகமா நம்ம வாழ இருக்குது. அந்த நிலையில இல்லாம நம்ம ஒரு பக்தரா நம்ம வந்து அதை பார்த்தோம்னா, பக்தர் நிலையில இருந்துகிட்டு அடுத்த வீட்டுக்காரங்களையும் சமுதாயத்தையும் பார்க்கும்பொழுது நம்ம என்ன செய்யும், அவங்க செய்யறதெல்லாம் நம்ம செய்யணும்னு நினைக்கவே மாட்டோம். அதுதான் வந்து இங்க சொல்றாங்க. சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, எப்பொழுதும் உள்ளம் புறமும் இரண்டுமே வந்து தூய்மையோட இருக்கணும். நிபுணனாக, பக்தியில அவங்க வந்து என்ன செய்யணும், அடுத்தவங்க யாராவது பக்தியை பத்தி தவறா கிருஷ்ணரிய பத்தியோ இல்லை பக்தர்களை பத்தியோ தப்பா பேசினா அவங்களை எதிர்த்து போராடக்கூடிய நிலையில நிபுணனா இருக்கணும். கவலைகள் இன்றி நம்மளை காக்கிறதுக்கு பகவான் இருக்கிறார் அப்படிங்கிற நிலையில கவலை இருக்காது. எல்லா வித வழிகளிலிருந்து விடுபட்டவனாக, வழிகள்ங்கிறதெல்லாம் இந்த உடம்புக்கு தான். ஆத்மாவுக்கு வந்து நம்ம வழி கிடையாது. மனசுக்கு வரும், உடலுக்கு வரும். ஆனா ஆத்மாவுக்கு எந்த வழியும் கிடையாது. அப்ப ஆத்ம நிலையில இருந்து நாம வந்து அதை யோசிக்கணும். அடுத்தது, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ. நம்மள்ட்ட இந்த பொருள் இல்லையே, நாளைக்கு நம்ம என்ன எப்படி நம்ம வாழறது, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வம் இல்லையே, குழந்தைங்களை வளர்க்கணுமே, படிக்க வைக்கணுமே, பெரிய ஆளா ஆக்கணுமே, அதுக்கெல்லாம் என்ன செய்யறது அப்படின்னு ஏதானும் பலனை, அதுக்கு அந்த பலன்கிறது செயல்கள்ல நம்ம வந்து அடிக்கடி கண்டினியூஸா ஈடுபடாம, அதாவது முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்றாரு பகவான். இந்த போட்டோல இருக்கிறது யாரு? இவங்க 2 பேர் யாரு? தெரியல மாதாஜி. துளசிதாசராம் மாதாஜி. இல்ல பிரபு, இதுவும் வந்து குசேலரும் அவருடைய மனைவி சுசீலா அப்படிங்கிறவங்க. சுசீலா தான் அவங்க மனைவி பேரு. இவரு குசேலர் தான். அவங்களுடைய வீடு இப்படி பாருங்க, ஒரு கூரை வீடு, அதுவுமே பொத்தலும் தத்தலுமா இருக்கும். அந்த குழந்தைங்கள்லாம் வந்து பசியில வாடும். நாளைக்கு உயிரோட இருக்குமானே சந்தேகம் அந்த குழந்தைங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு பசியில இருக்கும். அப்பதான் இவங்க வந்து சொல்றாங்க, நீங்க போய் உங்களுடைய ஃப்ரெண்டு கிருஷ்ணரை போய் பாருங்க, துவாரகையில போய் வாங்கிட்டு வாங்க பொருளை. இவ்வளோ கஷ்டப்படுற நீங்களும் நானும் என்ன பட்டினி கிடக்கலாம், குழந்தைங்க பட்டினி கிடக்கும், போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அறிவுறுத்துவாங்க. ஆனால் இவர் போகவே மாட்டார். அவரை பிடிச்சி தள்ளாத குறையா அவங்க வந்து அனுப்பி விடுவாங்க. கவலைப்பட மாட்டார். என்ன நடந்தாலும் நடக்கட்டும்னு கவலை இல்லாமல் இருக்கிறாரு. இந்த குணங்கள்லாம் அவர்கிட்ட இருக்குதுங்கிறதுக்கு தான் இந்த இதை வந்து காட்டியிருக்கிறாங்க இங்கே. ஜட செயல்களில் பற்றின்றி, அதுதான் அது மாதிரி இருக்கும் பொழுதுதான் இந்த பௌதிக உலகத்தோட செயல்களில் வந்து நம்ம என்ன செய்யணும், பற்று இல்லாமல் இருக்கணும். அதுதான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அனபேக்ஷ அப்படின்னா சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல், எல்லாரும் போல நாமளும் நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி நிலையா. சுஷீர், உள்ளும் புறமும் தூய்மையாக இருக்கணும். தக்ஷ அப்படின்னா நிபுணனாக. உதாசீனோ, கவலைகளிலிருந்து விடுபட்டு. கதவியத, எல்லா வழிகளிலிருந்து விடுபட்டு. ஏனென்றால் உடலில் அடையாளங்களிலிருந்து விடுபட்டவன். சர்வாரம்ப பரித்தியாகி, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக. இந்த மாதிரி குணங்கள்லாம் இங்க நம்ம ஸ்ரீல பிரபுபாதாட்டே இருக்குது. அவர் முகத்துல பாருங்க எவ்வளவு சிரிப்பு. ஆனா அவர் கையில் காசே கிடையாது, 10 பைசா கிடையாது. வெறும் 40 ரூபாய் எடுத்துக்கிட்டு அவர் வந்து சரக்கு கப்பல்ல ஏறி நியூயார்க் போறாரு. அப்போ கூட அவர் வந்து நிறைய ஹார்ட் அட்டாக் எல்லாம் வருது. ஆனா அவர் வந்து கவலையே படலை. அதுக்காக 2 ஹார்ட் அட்டாக் வருது அவருக்கு. அந்த மாதிரி எல்லாம் வந்து அவர் பொழைச்சு வந்ததே பகவானுடைய அருள்னு நினைச்சுக்கிறாரு. அந்த மாதிரி நிலையில ஒரு பக்தன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. நிபுணனாக, தூய்மையானவராக, கவலை இல்லாதவனாக, வழிகளிலிருந்து விடுபட்டவரான, பக்குவமானவரான கிருஷ்ணரை பின்பற்றுவதால் ஒரு பக்தனும் நிபுணனாக, தூய்மையானவராக, கவலையற்றவனாக, வழி இல்லாதவனாக, பக்குவமானவனாக ஆகின்றான். இத்தனை குணங்களும் பகவான்கிட்ட இருக்குது. அதை அவரை ஃபாலோ பண்றோம், அவரையே வணங்கிட்டு இருக்க நாமளும் என்ன செய்வோம், அவருடைய குணங்கள் நமக்கு வரும். அதை தான் இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. 17 யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்க பிரபு. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ
துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துரைக்கின்றானோ அந்த பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல இன்னும் என்னென்ன குணங்கள் அப்படிங்கிறத மறுபடியும் சொல்றாரு. எவன் ஒருவன் ஒருபோதும் அழுவதில்லையோ துன்பப்படுவதில்லையோ. இந்த வாழ்க்கையில வந்து நம்ம வந்து மகிழ்ச்சியும் துன்பமும் என்ன ஆகும் அப்படின்னா, இரவும் பகலும் போன்றது மாறி மாறி வரும். இரவு வந்துட்டா பகல் வருது, பகல் வந்த பிறகு இரவு வருது மாதிரி இந்த மகிழ்ச்சி வர்றதும் அடுத்தது துன்பம் வர்றதும் மாறி மாறி வரக்கூடியதுதான். அதான் அறிவுடையவர்கள் வந்து அதுல ஈடுபட மாட்டாங்க அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த நிலையிலையும் அடுத்தது இது வந்து புலம்புவதில்லை. அதாவது துன்பத்தை கண்டு நிறைய பேர் என்ன செய்வாங்க, புலம்புவாங்க. பாருங்க, நான் தான் கஷ்டப்படுறேன் அந்த உலகத்திலேயே, நான் எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை ஏன் தான் பகவான் கொடுத்தாரோ அப்படின்னாலாம் ஒரே புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் நான் என்கிட்ட புலம்பியிருக்காங்க அந்த மாதிரி. அந்த மாதிரியோ அடுத்தது ஆசைப்படுவதில்லையோ. எனக்கு வந்து எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை அமையல, நான் வந்து சாதாரணமா ஒரு வாழ்க்கையில இருக்கிறேன், இல்லை வந்து எனக்கு அந்த மாதிரி ஒரு இது கிடைக்கல அப்படின்னு ஏதோ ஒரு பொருளை வச்சு அவங்க வந்து அதுக்கு ஆசைப்படுவாங்க. தன்னுகிட்ட இல்லாத ஒண்ணு அடுத்தவங்ககிட்ட இருக்கும் பொழுது அதுக்காக ஆசைப்படுறது. அடுத்தது மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துரைக்கின்றானோ. வந்து மங்களம் அமங்கலம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு சுப நிகழ்ச்சியோ இல்லை ஒரு துக்க நிகழ்ச்சியோ எதுவா இருந்தாலுமே இருக்கட்டும், அந்த நிலை இரண்டுமே, திருமணம் நடக்கும் பொழுது ஒரு சந்தோஷம், துக்கம் வரும்போது ஒரு துயரம், இதெல்லாம் வந்து இல்லாம ரெண்டையும் இயற்கை, இது இயற்கையோட தோற்றம். வெறும் பிறக்கிறோம், வாழறோம், திருமணம் பண்றாங்க, அப்புறம் வயதாவது மரணம் அடைகிறோம் அப்படின்னு ஒரு அது இயற்கையா எடுத்துக்கக்கூடியவங்க யாரோ அப்படிப்பட்ட மனநிலை கொண்ட பக்தன் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு வந்து பகவான் இதுல சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஒரு கதை இருக்கு. இதை யார் சொல்ல போறீங்க? பிரகலாதன். கரெக்ட், சொல்லுங்க. பிரகலாதன் தானே? பிரகலாதன் தான். இரண்யகசிபு அவங்க அப்பா வந்து அவரோட பேரை சொல்லாம ஹரிநாமமே சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லி அவரை பலவிதமா கொல்றதுக்கு முயற்சி செய்வாரு. அதுல இது ஒரு முயற்சி. கரெக்ட். யானையோட காலில் இட்டு மிதிக்க வைக்கிறாங்க. அப்புறம் ஈட்டி, அம்பு, இந்த மாதிரி இது சாட்டை அதெல்லாம் கொண்டு அடிச்சு துன்புறுத்துறாங்க. கடல்ல ஒட்டி தள்ளுவாங்க, நெருப்புல விட்டு எரிக்க பார்ப்பாங்க, பாம்பை விட்டு கடிக்க பார்ப்பாங்க. எத்தனை செஞ்சாலும் அவரை சுத்தி வந்து ஒரு பக்தியோட வளையம் வந்து இங்க இருக்கும், அவரை சுத்தி இருக்கும். அது காப்பு, அது அந்த காப்பு இருந்துக்கிறதுனால எந்த ஒரு துன்பமும் அவரை வந்து கிட்ட கூட அணுகாது. அது ஏன் அப்படின்னா பக்தனுக்கு பகவான் எப்போதும் துணையா இருக்கிறாரு. இப்படி பிரகலாதன் போன்ற குணங்கள் உடையவர்களை வந்து பகவான் என்ன செய்யறாரு, ரொம்ப விரும்புறாரு. அதனாலதான் வந்து அவர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷம் நரசிம்மரா வந்து தூண்ல இருந்து உதயமாகிக்கிறாரு. எங்க வந்து என்னன்னு சொல்லுவான்னு தெரியலையே, எந்த இடத்துல இருந்து நம்மள பிரகலாதன் சொல்லுவான்னு தெரியலன்னுட்டு எல்லா இடங்களையும் நிறைஞ்சு நிப்பாராம். என்ன உருவம் எடுக்கணும்னு கூட அவருக்கு தெரியாதான். அந்த டக்குன்னு அந்த நேரத்துல வந்து நரசிம்ம ரூபத்தை எடுத்துக்கிட்டு பகவான் வர்றாரு அப்படின்னா அந்த அளவுக்கு பிரகலாதனுடைய பக்தி சிறந்த பக்தியா இருக்கு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஜட உணர்வுகளால் பாதிக்கப்படாமல் எப்படி இருக்கணும், ந ஹிருஷ்யது நத்வேஷ்டி, அதாவது மகிழ்ச்சியில் துள்ளாமலும் துக்கத்தில் துவளாமலும், ந சோஷதி ந காங்ஷதி, புலம்புவதோ ஆசைப்படுவதோ இல்லை, சுபா அசுப பரித்தியாகி, சுபம் வரும் பொழுதும் சரி எல்லாவித மங்களம் மற்றும் அசுப அமங்கல செயல்களுக்கும் மற்றும் பாவ செயல்களுக்கும் அப்பாற்பட்டு திவ்யமானவர். பகவான் அந்த நிலையில இருக்கிறாரு, பக்தர்களும் அந்த நிலையில இருக்கணும் அப்படின்னு விரும்புறாரு. அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய மகிழ்ச்சி கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதில் உள்ளது. ஒரு பக்தன் என்ன செய்யணும், பகவானை திருப்திப்படுத்துற குணத்தை நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் இங்க பிரகலாதர் செய்யறார். பகவான் எப்பொழுதும் அவருடைய நாமத்தை உச்சரிச்சு பகவானை அவரை வந்து திருப்திப்படுத்திக்கிட்டே இருக்காரு. அவருக்கு சேவை செய்வதே என்னுடைய ஒரே ஆசை. கிருஷ்ண உணர்வு ஒன்றுதான் இந்த பௌதிக உலகின் ஒரே மங்களகரமான விஷயம். இதுதான் ஒரு பக்தனின் அணுகுமுறை. அதனாலதான் வந்து அவர் என்ன செய்யறாரு, நரசிம்மர் கோபம் வந்து எல்லார் மேலேயும் உக்கிரமா இருந்தாலும் பிரகலாதர் கிட்டக்க போனோம்னா அவர் தலையை தடை கொடுத்து தூக்கி மடியில வச்சுக்குவாராம். அந்த அளவுக்கு ஒரு பக்தன் இருக்கிறாங்கன்னா பகவான் நம்ம வந்து எவ்வளோ நெருங்க முடியுது. நம்ம செய்யக்கூடியது ஒண்ணுமே இல்லை, பகவானை எப்போதும் தியானம் பண்ணணும், அது ஒண்ணுதான் நம்மளுடையது. ஆனா பகவான் நமக்காக இறங்கி வருவார் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. 18, 19 யார் வாசிக்கிறீங்க?
ஹரே கிருஷ்ணா. யாருமே இல்லையா பாதிக்க? மாதாஜி நான் படிச்சட்டுமா? படிங்க பிரபு. படிங்க பிரபு. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப பரமேஸ்வர பகவான் சொல்றாரு, யாரு எனக்கு பிரியமானவர்கள் அப்படின்னா எந்த குணங்கள் அவங்கள்ட்ட இருக்கணும்? நண்பனையும் எதிரியும் சமமாக பாவித்து. நம்ம வீட்டுக்கு நம்மளுடைய நண்பர்கள் வரும்போது நம்ம ரொம்ப அவங்களுக்கு நம்ம விழுந்து விழுந்து கவனிப்போம், ரொம்ப சந்தோஷப்படுவோம் நம்ம வீட்டுக்கு வந்தா. அப்போ அதே சமயம் நமக்கு வேண்டாதவங்க ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாங்கன்னா மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு அவங்கள சரியா கவனிக்க கூட மாட்டோம். ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கறத விட அவருக்கு உபசரிப்பு கூட நம்ம கட் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய குணங்கள் இருக்கா இல்லையா மனிதர்கள்ட்ட? கண்டிப்பா இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? நிறைய இருக்கு மாதாஜி. இருக்கு. அந்த மாதிரி குணம் எல்லாம் இருந்தா பகவான் கிட்ட போகவே முடியாது. அதுதான் இங்க சொல்றாரு. நண்பனா இருந்தாலும் சரி, எதிரியா இருந்தாலும் சரி, நாம இப்ப ஜராசந்தன் என்ன பண்ணா, அவன்கிட்ட போர் புரியும் போருக்காக போறாங்க. யாரெல்லாம் போறாங்கன்னா, கிருஷ்ணர் போறாரு, அர்ஜுனன் போறாரு, பீமன் போறாரு. 3 பேரும் போறாங்க. ஒரு பிராமண வேடத்துல போறாங்க. ஆனா அவனுக்கு தெரியும் ஓரளவுக்கு இவங்க 3 பேரும் பிராமணர்கள் இல்ல, நம்மள்ட்ட வந்திருக்காங்க போர் புரியன்னு. எதிரியா தான் எதிரியாவே தெரிஞ்சே போறாங்க. ஆனாலும் அவன் என்ன செய்வான், உபசாரம் அப்படி பண்ணுவானாம். பகல் நேரத்துல 2 பேரும் சண்டை போடுவாங்க. யாரு? ஜராசந்தனும் பீமனும் சண்டை போடுவாங்க. ராத்திரி நேரத்துல விருந்தாளர்களை எப்படி கவனிக்கணுமோ அந்த மாதிரி கவனிப்பானாம். அந்த மாதிரி குணங்கள்லாம் அப்ப இருந்திருக்கு. ஒரு கெட்டவன்கிட்ட கூட அந்த நற்குணங்கள் இருந்திருக்கு. அந்த மாதிரி நிலையில தான் அந்த நண்பர்களையும் எதிரிகளையும் சமமா பாவிக்கிற குணம் பகவானுக்கு பிடிக்கும். அப்புறம் மானம் அவமானம், இன்பம் துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி, இது எல்லாம் டுவாலிட்டி. ரெண்டுமே இது இருந்தா அது இருக்கும் கண்டிப்பா. அதுல எல்லாம் நம்ம மயங்க கூடாது. என்ன செய்யணும்? எல்லாத்தையும் சமமா ஏத்துக்கணும். எது கிடைக்குதோ நமக்கு இதுவும் பகவானுடைய அருள். யாராவது நம்மளை அவமானப்படுத்திட்டாங்கன்னு உட்காந்து அழவக்கூடாது. சரி, இது பரவாயில்ல, நம்ம இதை அனுபவிக்க வேண்டியது நம்ம விதி அப்படின்னு நம்ம ஏத்துக்கணும். அந்த நிலையில களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு பௌதிக விஷயங்கள்ல எல்லாம் நம்ம அதிகமா ஈடுபட்டோம்னா நம்ம நிச்சயமா நம்மளுடைய மனசுல இருக்க அழுக்குகள்லாம் என்ன செய்யும், அபரிமிதமா வளர்ந்து நம்மளை பாதாளத்தை தள்ளி விட்டுடும். அந்த நிலைகள்ல அதான் பௌதிகத்துல இருந்து நம்ம விடுபட்டு இருக்கணும், ஒதுங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனை கொண்டும் திருப்தியுற்று, எது கிடைக்குதோ, இன்னைக்கு கஞ்சி கிடைக்கும், நாளைக்கே நமக்கு ஒரு ஒரு ஸ்வீட் கூட நமக்கு கிடைக்கும். பெரிய கிடைக்கக்கூடாத அரிதான ஒரு பொருள் கூட நாளைக்கு கிடைக்கலாம். ஆனா இன்னைக்கு கஞ்சி கிடைச்சதேன்னு நம்ம நினைக்க கூடாது. எது கிடைக்குதோ அதுல நாம திருப்தி அடைஞ்சுக்கணும். அந்த நிலை. தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல், இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருந்தா போதும். நமக்கு பெரிய மாளிகை அரண்மனை மாதிரி வேணும் அப்படிங்கறதெல்லாம் வேண்டியதே இல்லை. சன்னியாசிகள்லாம் கூட ஒரு மரத்தடியில இன்னைக்கு தங்கினா நாளைக்கு தங்க மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த மரத்தடியிலே டெய்லி உட்கார்ந்தாங்கன்னா அந்த மரத்தடி அவங்களுக்கு சொந்தம்னு நினைக்க ஆரம்பிச்சிடும் மனசு. ஏன்னா இந்த பௌதிகத்துல இருக்கிறதுனால. அதனால ஒரு மரத்தடியில உட்கார்ந்தவங்க அடுத்த நாள் இன்னொரு மரத்தடிக்கு போயிடுவாங்களா, அதே இடத்துல உட்கார மாட்டாங்களாம். அந்த மாதிரி நம்மளுடைய தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று, பகவானை பற்றிய அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் எவனோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு இதுல பகவான் சொல்றாங்க. இதுல ஒரு கதை இருக்கு. இந்த கதை யார் சொல்ல போறீங்க? இன்னைக்கு நீங்க தான் சொல்லணும் கதை. சொன்னவங்களே சொல்ல வேண்டாம், சொல்லாதவங்க சொல்லணும். தெரியலன்னா சொல்லலாம். தெரியல மாதாஜி. யாருக்குமே தெரியலையா? தெரியல மாதாஜி. ஓகே, நானே சொல்லிடுறேன். இது அம்பரீஷ் மகாராஜாவோட கதை. அம்பரீஷ் மகாராஜா கதைன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அநேகமா. அவர் தான் பக்தியில சிறந்தவர். அவர் கண்ணா எல்லா புலன்களையும் பகவானுக்கு ஈடுபடுத்தினார். கண்ணால பகவானை தான் பார்ப்பாரு, கையால சுவாமிக்கு அர்ச்சனை பண்றது தான் ஈடுபடுவாரு, காலால கோயிலுக்கு போவாரு,
வந்து காதால வந்து அவருடைய புகழை கேட்பாரு, கீர்த்தனத்தை வாயால பாடுவாரு. அப்படி அவருடைய புலன்கள் அனைத்தையும் பகவானுக்காக பண்ணவர் பெரிய மகாராஜா, அம்பரீஷ் மகாராஜான்னு பேரு. அவர் என்ன செய்யறாரு, ஏகாதசி விரதம் அவர் மட்டும் இருக்க மாட்டாரு. அவர் நாட்டுல இருக்க எல்லா மக்களையும் ஏகாதசி விரதம் இருக்க வைப்பாரு. ஏன்னா அவ்வளோ ஒரு அவர்கிட்ட இருக்க அந்த திறமையினால நாட்டு மக்களும் அந்த நாட்டுல இருக்க அனைத்து மக்களும் ஏகாதசி விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் ஏகாதசி விரதம் இருந்துட்டு மறுநாள் பௌர்ணமி குறித்த டயத்துக்குள்ள சாப்பிடணும். பௌர்ணமி டயத்துக்கு யார் வர்றாருன்னா துர்வாச முனிவர் வருங்க. இவர் வராரு. வந்தோடனே ராஜா சொல்றாரு, ரொம்ப அன்போட அவரை உபச்சாரம் பண்ணி வாங்க, குளிச்சுட்டு வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. இவர் நதிக்கு நீராட போயிடுறாரு. இவர் வந்து சோதிக்காதான் வந்திருக்கிறாரு. நதிக்கு நீராட போனவர் குறித்த டயத்துக்கு வரல. ஆனா அந்த பௌர்ணமி டயத்துக்குள்ள இவங்க பௌர்ணமி பண்ணியே ஆகணும். இல்லைன்னா அந்த பலன் போயிடும். அந்த விரதம் இருந்த பலனே கிடைக்காது. அதுக்காக ராஜா வந்து எல்லாம் சொல்றாங்க, மந்திரிகள்லாம் சொல்றாங்க, நீங்க வந்து துளசி தீர்த்தத்தை எடுத்துங்க, அப்புறம் வந்த பிறகு சாப்பிடலாம்னு சொன்னேன். இவர் ஒரு கிளாஸ் துளசி தீர்த்தம் பகவானுக்கு படைச்சதுக்கு அதை எடுத்து குடிச்சிடுறாரு. குடிச்ச அடுத்த நிமிஷம் துர்வாசர் வந்துடுறாரு. வந்து என்ன செய்யறாரு, எப்படி நீ வந்து என்னை அவமானப்படுத்திட்ட, நான் வர்றதுக்குள்ள நீ எப்படி விரதத்தை முடிச்ச அப்படின்னு கேட்குறாரு. உண்மையா அவர் சாப்பிடவே இல்லை, தண்ணி தான் முடிச்சிருக்கிறார், துளசி தண்ணி. அதுக்கே வந்து அவருக்கு கோபம் வந்துடுது. உடனே என்ன செய்யறாரு, தன்னோட சக்தியினால இந்த மாதிரி ஒரு பெரிய பூதம், இந்த பூதத்தை உருவாக்கி அவர் வச்சிருக்கிறாருல சக்திகள், தவ சக்தி, அதுல இருந்து ஒரு பூதம் வருது, நெருப்பை கக்கிட்டு வருது. யாரை அழிக்க? இந்த அம்பரீஷ் மகாராஜா அழிக்கிறதுக்கு வருது. சுத்தி இருக்கவங்க எல்லாம் பயப்படுறாங்க. ஆனா பகவானுடைய அருள் அவருக்கு எப்போதும் நிறைஞ்சிருக்கிறதுனால அங்க சக்கராயுதம் வந்துருது அங்கேருந்து. அது வந்து என்ன செய்யுது, நேரா வந்து அந்த பூதத்தை அழிக்குது. பூதத்தை அழிச்சிட்டு அதை ஏவி விட்டது யாரு? துர்வாசர். அதனால அவரை துரத்துது. அவர் ஓடுறாரு, விழுந்தடிச்சு ஓடுறாரு. பயந்து போய் பிரம்மலோகம் போறாரு. இவங்க வந்து பிரம்மர் என்னால முடியாது, நீ போ அப்படின்றாரு. சிவன்கிட்ட போறாரு. சிவன் வந்து என்னால் ஆகாது இது அப்படின்றாரு. கடைசியா விஷ்ணு லோகத்துக்கு போறாரு, வைகுண்டத்துக்கு போறாரு. அங்க போனோம்னா பகவான் என்ன செய்யறாரு, இது நான் பண்ண இது இல்லை, நான் வந்து சக்கராயத்தை விடவும் இல்லை, நீ பாகவதனுக்கு வந்து நீ அபச்சாரம் பண்ணிட்ட, நீ போய் அம்பரீஷ் காலில் விழு அப்படின்னு சொல்லி அனுப்புனோன்னா திரும்பி வந்து அம்பரீஷ் மகாராஜா காலிலே வந்து விழுவார் அவரு துர்வாசர். அப்போ வந்து அந்த சக்கரம் வந்து ஒன்றும் செய்யாது. அப்போ வந்து இவர் நடுத்துருவார், சக்கராயத்தை இவர் வந்து நிறுத்திடுவார் அம்பரீஷை. அப்புறம் தான் இவர் புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட வாழ்த்தெல்லாம் வாங்கிட்டு போறாரு. இந்த கதை தான் இதுல இருக்குது. உங்களுக்கு L1 படிச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன். யாரும் படிக்கலையோ? இல்ல மாதாஜி, எழுதி வச்சிருக்கிறோம் மாதாஜி. அதான் பார்த்தேன், அம்பரீஷ் மகாராஜா தூர்வாச முனிவர்னு சொல்லி ஜஸ்ட் எழுதி வச்சிருக்கிறோம். L1. அதுதான் அது, அந்த கதை தான். மேலும் சில குணங்கள் என்னன்னு சொல்றாங்க, சம சத்ரௌச்ச மித்ரேச்ச, எதிரிகளையும் நண்பர்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய நிலை, சம இருமைகளில் நடுநிலை வகித்து, சங்க விவர்ஜித களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு, மௌனி மௌனமாக தேவைப்படும் போது மட்டும் பேசி, சந்துஷ்டோ எந்த நிலையிலும் மகிழ்ச்சியாக திருப்தியுற்று, அணிகேத தங்குமிடத்திற்காக கவலைப்படாத நிலையில, ஸ்திரமதிர் அறிவில் நிலை பெற்று, பக்திமான் பக்தி தொண்டில் ஈடுபட்டு, இத்தனை குணங்களும் ஒரு பக்தன்ட்ட இருக்கணும். அப்படிங்கும்போது இப்ப பாத்தீங்கன்னா இவர் வெயில்ல வந்து வாடுறாராம். சூரியனோட ஒளி வந்து அவருக்கு தாங்க முடியாதுன்னு ஒரு பக்தை என்ன செய்யறாங்க, தன்னுடைய புடவை முந்தானியை வச்சு அவருக்கு வந்து மறைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பக்தருக்கு வந்து அவங்க அதை சேவை பண்றாங்க. அதை இதுல கொடுத்துருக்கு. நாம் கடவுள் நமக்கு என்ன செய்வார் என்று நினைக்க கூடாது, மாறாக நம்மால் அவருக்கு என்ன செய்ய முடியும் என்று சிந்திக்க வேண்டும். நம்ம கோயிலுக்கு போய் நம்ம என்ன செய்வோம், பகவான்கிட்ட எனக்கு அதை கொடு, இதை கொடு, எனக்கு வந்து நல்ல சுகத்தை அதாவது ஆரோக்கியத்தை கொடு, இல்லைன்னா வந்து என் குழந்தைங்கள வந்து நல்லா படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க வையே, அவங்களுக்கு வேலை கிடைக்கணும், என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், இதை தானே நம்ம கேட்போம். ஆனா அதை செய்யக்கூடாதுங்கிறாங்க. அதுக்கு பதில் நம்ம என்ன செய்யணும், நம்மால பகவானுக்கு என்ன தொண்டு செய்ய முடியும் அப்படின்னு நாம வந்து சிந்திக்கணும். பகவானுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கணும். பகவான்லாம் பார்த்து ஊர்வலம் வராங்க, சுவாமி ஊர்வலம் வருதுன்னா நாம தான் பகவானை அலங்காரம் பண்ணி வாகனத்துல வச்சு தூக்கிட்டு வரும்போறோம், அவருக்கு கொடை பிடிக்கிறோம், எல்லாமே செய்யறோம். பகவானை வந்து நாம தான் பார்த்துக்கிறோம் அந்த இடத்துல. அவர் வந்து நம்மளை பாதுகாக்கிறாங்கிறது உண்மைனாலும் நாம தான் என்ன செய்யறோம், ஒரு உற்சவமூர்த்தி வெளியில ஊர்வலம் வருதுன்னா நாம தான் அவருக்கு வந்து என்ன பண்றோம், அது செய்யணும் இது செய்யணும், பத்திரமா அவரை கொண்டு போய் மறுபடியும் கோயில்ல சேர்க்கிறவர்களும் நம்ம பாதுகாப்பு கொடுக்குறோம், மேலதாளம் வைக்கிறோம்,
வீட்டுக்கு வீடு அர்ச்சனை பண்றோம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து இதெல்லாம் நாம செய்யக்கூடிய செயல்கள். அப்படிதான் நம்ம சிந்திக்கணுமே தவிர பகவான்கிட்ட போய் அது கொடு இதை கொடு அப்படின்னு எல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றும் குணங்கள் நம்ம 11.46 11.55 வரையிலும் அந்த இதை பத்தி கொடுத்துருக்குறாங்க. இப்ப நம்ம படிச்சது எல்லாமே அதுல வந்து வந்திருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க? நம்முடைய நடத்தை, நம்மளுடைய சுயமான நடத்தை எப்படி இருக்கணும்? பிற உயிர்களிடத்தில் வெளிப்படுத்தக்கூடிய சுற்றி இருக்க உயிர்கள்ட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும்? அப்புறம் பகவான்கிட்ட இருந்து நம்மளுடைய நடத்தை எந்த விதமா இருக்கணும்? அப்புறம் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எந்த விதமா எதிர்கொள்ளணும்? இது எல்லாம் வந்து என்ன செய்யும்? கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றக்கூடிய குணங்கள் அப்படின்னு நம்ம படித்தோம். இதுதான் இதே வந்து இங்க 18லயும் நமக்கு வந்திருக்கு. நிர்மம அப்படின்னா உரிமையாளர் என்ற உணர்வின்றி, ஸ்லோகம் 13ல வந்திருக்கு. நிரகங்கார அகங்காரமின்றி, அதுவும் 13ல சொல்லியிருக்கிறாங்க. கதவியத எல்லா துன்பங்களினும் விடுபட்டு 16ஆம் ஸ்லோகத்துல வந்திருக்கு. சர்வ ஆரம்ப பரித்தியாகி எல்லா முயற்சிகளையும் துறந்து, ஸ்லோகம் 16ல வந்திருக்குது. இது நம்முடைய நடத்தை. இது வந்து பிற உயிரினங்கள்கிட்ட எப்படி எல்லாம் நடந்துக்கணும் அப்படிங்கறது இதை சொல்லியிருக்காங்க. அத்வேஷ்டா அப்படின்னா பொறாமை இல்லாம, மற்றவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடாது, சுத்தி இருக்கவங்கள பார்த்து. அது ஸ்லோகம் 13. சம சத்ரச்ச மித்ரேச்ச அப்படின்னா எதிரிகளிடம் நண்பர்களிடம் சமமாக எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத 18ல சொல்லியிருக்காங்க. உதாசீன கவலைகளிலிருந்து விடுபடுதல் வந்து 16ஆம் ஸ்லோகம். மௌனினா மௌனமா இருக்கக்கூடியது வந்து 19ல சொல்லியிருக்காங்க. இது நம்ம சுற்றி இருக்கவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத இதுல சொல்லியிருக்காங்க. நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள்ல நாம எதிர்கொள்ளும் விதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, சந்துஷ்ட அப்படின்னா திருப்தியோட இருக்கணும் 19. ஷமி அப்படின்னா மன்னித்தல், ஸ்லோகம் 13. சுஷி அப்படின்னா தூய்மை, உடலும் உள்ளும் புறமும் தூய்மை 16ல வருது. தக்ஷ நிபுணனாக இருக்கணும் 16ல. ந சோஷதி ந காங்ஷதி, புலம்புவதோ ஏங்குவதோ இல்லை, ஸ்லோகம் 17ல இதெல்லாம் வந்திருக்கு. எனக்கு கிடைத்த சூழ்நிலை எனது தகுதிக்கு அதிகமே, இந்த நினைப்பு நமக்கு எப்போதும் இருக்கணும். நமக்கு வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு பகவான் நம்மளை வந்து ஒரு நல்ல நிலையில வச்சிருக்கிறாரே அப்படின்னு நினைச்சு நம்ம சந்தோஷமா அதை வாழணுமே தவிர, நமக்கு இதை விட இன்னும் சிறப்பா இருக்க முடியலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க கூடாது. இது பகவான் நமக்கு குறைச்சலா கொடுத்துட்டாருன்னு நினைக்க கூடாது. நம்மளுக்கு நம்மளோட தகுதிக்கு இதுவே அதிகம் அப்படின்னு நம்ம மனோபாவத்தை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம பக்தியில முன்னேறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20 வாசிக்கிறது யாரு? பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக பிரியமானவர்கள். பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் என்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக பிரியமானவர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துவார்கள். பக்தர்கள் வந்து தன்னை ஈடுபடுத்தணும். எதுல? பக்தி தொண்டுங்கிற அந்த பாதையில நம்ம வந்து, அது எப்படிப்பட்ட பாதை? அழிவற்ற பாதை அப்படிங்கிறாரு. அந்த பாதைக்கு வந்து அழிவே கிடையாது. அதுல போய் அடி வச்சிட்டோம்னா நம்ம வந்து நேரா வந்து போக வேண்டிய இடம் கோலோகம் விருந்தாவனம் தான். அந்த பாதையை யார் ஒருத்தவங்க பின்பற்றாங்களோ அது இலக்கு எது? பகவானுடைய இருப்பிடம், பகவானுடைய திருவடி, தாமரை திருவடிகள். அந்த நிலையை நம்ம இலக்கா வச்சுட்டு பகவான் மேல ஒரு ஸ்ரத்தையோட நம்பிக்கையோட நம்ம வந்து நம்மளுடைய செயல்கள் எல்லாம் செய்து ஈடுபடக்கூடிய பக்தன் எனக்கு மிக மிக பிரியமானவன் அப்படின்னு வந்து பகவான் இதுல வந்து சொல்றாங்க. இந்த நம்ம வந்து 13லேருந்து 20 வரையிலும் பிரியாஷ்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. 8 பாடல்கள்ல பகவான் பிரியமானவர்களோட லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப அருமையான ஒரு இது. பக்தர்கள் எப்படி வந்து பகவானுக்கு பிரியமானவர்களா மாற முடியுங்கிற குணங்கள், பக்தர்களுடைய குணநலன்கள், அப்புறம் அதுக்கு உதாரணமா ஒவ்வொரு பக்தர்களுடைய கதை எல்லாமே இதுல வந்து அருமையா சொல்லப்பட்டிருக்கு. இதுலயும் வந்து ஒரு கதை வந்திருக்குது. இது வந்து பில்வமங்கல டாகூருடைய கதை. இந்த கதையை யார் சொல்றீங்க? யாருக்காவது தெரியுமா? பில்வமங்கல் டாகூரோட கதை தெரியலன்னா சொல்லிடுங்க, நான் சொல்லிடுறேன். தெரியாது மாதாஜி. ஓகே ஓகே, 5 மினிட்ஸ்மா கிளாஸ் முடிச்சுட்டு. இதுல வந்து இதுக்கு ஒரு கதைக்கு படமும் இருக்கு, பின்னாடியே இதை காட்டுறேன். அதை சொல்லி அந்த கதையோட சொல்றேன்ப்பா. கிருஷ்ணரை தனது வாழ்வின் இலக்காக ஆக்குபவன் அனைவருக்கும் பிரியமானவன்.
பக்தாஸ்தே தீபமே பிரியா. பக்தி தொண்டின் அழிவற்ற பாதையை பின்பற்றி நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள், என்னை அவரின் வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளவர்கள், எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். அவர்தான் நமக்கு இலக்கு. இப்போ அந்த கோபர்கள்லாம் என்ன செய்யறாங்க, அவங்களுக்கெல்லாம் யாருமே உறவுகளெல்லாம் அவங்க நாட்டம் இல்லை. எப்போதும் கிருஷ்ணரையே தான் சுத்தி சுத்தி வருவாங்க. மாடு மேய்க்கிறாங்கன்னு தான் பேரு. ஆனா பகவானை விட்டு பிரியவே மாட்டாங்க. அப்படி பகவானுக்கு பிரியமானவர்களா மாறக்கூடிய நிலை எதனால வந்தது? அவங்கெல்லாம் முன்னைய பிறவியில செஞ்ச புண்ணிய தண்டகாருண்ய முனிவர்கள்லாம் வேண்டுனாங்க ராமர்கிட்ட, நீங்க என்ன கல்யாணம் பண்ணீங்கன்னு. அப்ப பகவான் சொன்னாரு, நீங்க எல்லாம் அடுத்த பிறவியில கோகுலத்துல பிறவி எடுப்பீங்க, உங்களுடைய ஆசையெல்லாம் நான் நிறைவேற்றுறேன்னு சொல்லுவாராம். அந்த மாதிரி வந்தவங்க தான் இங்க கோபர்களும் கோபிகைகளுமா பகவானோட பிரிய நண்பர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. பவானி மாதாஜி மியூட் போட்டுங்க, அந்த கதை சொல்லிடுறேன். ஓகே, இது பில்வமங்கல டாகூர். இவருடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறவியில ரொம்ப அவர் இந்த பிறவியில பில்வமங்கல டாகூர் விஷ்ணுதாஸ் சுவாமி வைஷ்ணவ சம்பிரதாயத்துல அவர் குருவா இருந்தவர். இவர் இதுக்கு முதல் பிறவி எப்படிப்பட்ட பிறவின்னா, அந்த பிறவிலேயே அவர் கிருஷ்ண பக்தரா தான் இருந்தார். கிருஷ்ண பக்தரா இருந்தவர் என்ன செஞ்சாருன்னா, நிறைய இது பண்ணுவார். பகவானுக்குடைய கோயில்களில் விசேஷம்லாம் நடக்குதுல்ல, திருவிழாலாம் நடக்குதுன்னா அந்த திருவிழாக்கெல்லாம் பணம் நிறைய செலவு பண்ணுவார். அங்கே வர மக்களுக்கெல்லாம் அன்னதானம் அதெல்லாம் செய்யறதுல அவருடைய காசெல்லாம் கரைஞ்சு போகுது. நிறையா பணம் வச்சிருந்தாரு, பக்தராக இருக்கிறதுனால நிறைய செலவும் பண்ணுறாரு. பைசா இல்லாமல் போயிடுறது, ஏழை ஆயிடுறாரு. ஆனாலும் பகவானுக்கு சேவை செய்யறதை மட்டும் நிறுத்தவே இல்லை. என்னடா பண்ணலாம் அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, அந்த நேரத்தில் அந்த நாட்டு இளவரசி இறந்து போயிடுறாங்க. அந்த நாட்டில் வாழக்கூடிய இளவரசி வரும்பொழுது அவங்க பிரேதத்தை தூக்கிட்டு வராங்க அந்த சுடுகாட்டுக்கு. அப்போ அவர் பார்க்குறாரு, அவங்க உடம்பு முழுக்க அவ்வளோ நகையை போட்டுக்கிட்டு அதை கொண்டாந்து அப்படியே புதைக்கிறாங்க. அப்போ இவருக்கு இறந்து போன பணத்துக்கு எதுக்கு இவ்வளோ நகை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் என்ன செய்கிறாரு, எல்லாரும் போன பிற்பாடு அதை தோண்டி அந்த நகையெல்லாம் எடுக்கலான்னு போய் ஒரு முயற்சி பண்ணுவார். இவர் தனக்காக இல்லை, பகவான் தொண்டுக்காக தான் அவர் செய்கிறாரு. அது செய்யும் பொழுது அந்த இளவரசி என்னது, அது ஒரு நகை பைத்தியம். அதனால அது செத்து போன பிற்பாடும் அந்த நகை மேலே உள்ள ஆவலால் அது பேசுது. இதை தொடாத, எனக்கு என் மேலே இருக்க நகையை எடுக்கக்கூடாது, நீ உனக்கு வேணும்னா நீ போ, எங்கள் அப்பா கிட்ட போய் கேளு, அரண்மனையில் என்னோட கட்டிலுக்கு கீழே ஒரு பெட்டி நிறைய நகை வச்சிருக்கிறேன், பணம் வச்சிருக்கிறேன், போய் கேளு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுது. உடனே இவரும் சரி, நமக்கு வேண்டியது பணம் தானே, எதை எடுத்தா கிடைச்சான்னுட்டு இவர் அங்கே போய் ராஜா கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் போனேன், உங்கள் பெண்ணு இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராஜா அவருடைய கட்டிலுக்கு கீழே போய் பார்க்குறாரு. ஒரு பெட்டி நிறைய இருக்குது அவங்க சொன்ன மாதிரியே. சரி, நம்மளோட பெண் ஆசையை நம்ம நிறைவேற்றிடலாம்னு அப்படியே தூக்கி அவர்கிட்ட கொடுத்துருவாரு. இவர் எடுத்துட்டு போய் என்ன செய்யறாரு, அந்த பொக்கிஷம் எல்லாத்தையும் செலவு பண்றாரு இது பகவானுடைய தொண்டுக்காக. அப்போ என்ன செய்யறாரு, எவ்வளவு நாளைக்கு பணம் இருக்கும், ஏதாவது வேலை செஞ்சு சம்பாரிச்சாதான் மேற்கொண்டு வளரும். இவர் வெறும் தானம் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் நாள்ல காணாம போயிடுது, குறைஞ்சு போயிடுது, இல்லாம போயிடுது. உடனே அந்த மறுபடியும் என்ன செய்யறாரு, சரி மறுபடியும் போய் அந்த இளவரசியோட நகை எடுக்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் போய் அந்த பணத்து மேல இருக்க நகையை போய் எடுக்கும் பொழுது உடனே அந்த இளவரசி என்ன சொல்லுது, சாபம் கொடுத்துருது. நீ சொல்லியும் மீறி நீ என் மேல இருக்க நகையை நீ எடுக்கிற, அதனால உனக்கு அடுத்த ஜென்மம் கேடுகட்ட ஜென்மமா நீ பிறப்ப, அதாவது ஒழுக்கங்கட்ட ஜென்மத்துல நீ வாழ்க்கை பிறப்ப அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்துருது. அப்புறம் அவர் மறுபடியும் அடுத்த பிறவி தான் இந்த பில்வமங்கல டாகூராரா பிறக்கிறாரு. பகவான் மேல பக்தி இருக்கும், அதே சமயம் அந்த சாபத்தினால அவர் என்ன செய்யறாரு, ஒரு விபச்சாரியோட தொடர்பு வச்சிருப்பாரு. அந்த பொன் பேர் சிந்தாமணின்னு பேரு. அந்த சிந்தாமணியை ஓயாம போறதும் பார்க்கறதும் அவளோட பழகிறதும் அப்படி போயிடும். அதாவது பகவான் மேல பக்தியை மறந்துட்டு இவரோட வாழ்க்கை இந்த மாதிரி ஒழுக்கங்கட்ட ஒரு வாழ்க்கை, அந்த இளவரசியோட சாபம் போல. அந்த நிலையில இருக்கும் பொழுது ஒரு நாள் அவங்க அப்பா இறந்துருவாரு. அந்த அப்பா இறந்து போனா அவருக்கு காரியத்தை கூட செய்யாம சிந்தாமணி மேல இருக்கக்கூடிய ஆர்வத்துல அவர் என்ன செய்யறாரு, மழை ராத்திரி கொட்டும், இருட்டு, அந்த நிலையில சிந்தாமணி வீட்டுக்கு கிளம்புவாரு. அங்க போனா ஆற்றை கடந்துதான் அங்க போகணும். ஆறு கரபுரண்டு வெள்ளம் ஓடும் புயல் மழையில. அப்போ ஒரு படகுகாரன்ட்ட சொல்றாரு, நான் நிறைய காசு தரேன், என்னை கொண்டு அக்கறையில விடு அப்படின்னு சொன்னா, உன் காசை வச்சுட்டு நான் என்ன செய்யுது, நானே செத்து போயிடுவேன் அந்த தண்ணியில போனா, நான் வரமாட்டேன் அப்படின்னு அவன் சொல்லுவான்.
உடனே அவர் என்ன பண்ணுவாரு, சரி நீ வராட்டி போ நானே போய்க்கிறேன்னு டக்குன்னு ஆத்துல தூக்கி குதிச்சிருவாரு. குதிச்சோன்னா அவருக்கு ஒண்ணுமே ஒரு பிடிமானமும் இல்லை. அந்த டயத்துல ஏதோ ஒரு கட்டை மாதிரி ஒன்று கையில கிடைக்கும். அதை பிடிச்சிக்கிட்டு நீந்தி அக்கறைக்கு போயிடுவாரு. அங்க போய் பார்த்தா தான் தெரியும் அது கட்டை இல்லை, அது ஒரு பிணம்னு. ஏதோ ஒரு பிணம் மிதந்து வருது, அதை பிடிச்சிக்கிட்டு ஆத்த கடந்து போயிடுவாரு. அங்க போனோன்னே என்ன பண்ணுவாருன்னா, சிந்தாமணி வீட்டு கதவை போய் தட்டுவாரு. ராத்திரி நேரம், இருட்டு, மழை பெய்யுது, எப்படி அவங்க கதவு திறப்பாங்க? அவங்க வந்து பக்தி ஆயிடுறாங்க. இவரை விட்ட பிற்பாடு பக்தி இல்லாம போயிடுறாங்க. இவர் போய் கதவை தட்டினா திறக்கலன்னா, கூரை மேல ஏறி ஒரு கயிறு மாதிரி என்னமோ தொங்கும், அதை பிடிச்சிட்டு குதிப்பாரு. அது ஒரு பாம்பு. அந்த பாம்பை பிடிச்சிட்டு கீழே குதிச்சிருவாரு. குதிச்சு போய் சிந்தாமணியை கூப்பிட்டாருன்னா, இந்த நேரத்துல எதுக்காக இங்க வந்தீங்கன்னு அவங்க கேட்பாங்க. எதுக்காக வந்தேன்னா, உன் மேல உள்ள ஆசையினால தான் வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது, அதை வந்து சொல்லுவாரு, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன், இந்த மாதிரி ஆத்த கடக்கிறதுக்கு பணத்தை பிடிச்சிட்டு வந்தேன், இங்க வந்து குதிரையிலேருந்து குதிக்கிறதுக்கு பாம்பை பிடிச்சிட்டு குதிச்சேன், என் உயிரை வந்து பணயம் வச்சு நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன தேடி இந்த உடலை தேடி நீங்க வந்ததுக்கு இவ்வளோ முயற்சியை வந்து நீங்க பகவான் மேல திரும்பினா எவ்வளவு அவருக்கு சிறந்த பக்தனா இருக்கலாம், பகவானுடைய உலகத்தை சென்றடையலாம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தையில அவருக்கு வந்து சட்டுன்னு வந்து ஞானோதயம் வந்துடும். அப்படியே அதை அப்படியே விட்டுட்டு உடனே வந்து பக்தி நிலைக்கு வந்துருவாரு. எப்போ பார்த்தாலும் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கிருஷ்ணாவுடைய கானத்தை பாடிக்கிட்டு பகவான் மேல பக்தியோட இருக்கக்கூடிய நிலைக்கு வந்துருவாரு. அந்த ஊரை விட்டு பிருந்தாவனம் போவாரு. அங்க போகும்பொழுதும் வந்து என்ன செய்வாருன்னா, ஒரு நாள் வந்து ஒரு வீட்டுல தங்குவாரு. சாப்பாடு கொடுப்பாங்க, ஒரு கணவன் மனைவி. அந்த மனைவி அவங்க கணவனோட அந்த ஒய்ஃபை பார்த்தோன்னே இவங்களுக்கு பழையபடி அந்த சிந்தாமணியோட ஞாபகம் அவருக்கு டக்குன்னு வந்துடும். வந்தோடனே அது தவறான கண்ணோட்டத்துல அவர் பார்க்குறாருங்கிறது அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. அவங்க கணவன்கிட்ட சொல்லும்போது, பரவாயில்ல நீ வந்து சாப்பாடை கொடு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அதனால அவங்க கொடுக்கும் பொழுது இவருக்கு வந்து தான் மனசே அவருக்கு குத்தும், தப்பு பண்றோம் அப்படிங்கிறத. உடனே அந்த அம்மாட்ட சொல்லுவாரு, அம்மா உங்க தலையில வந்து கொண்டை ஊசி வச்சிருக்கியா, அது ரெண்டையும் கொடுமா அப்படின்னு கேட்பாரு. அந்த அம்மா எடுத்து கொடுப்பாங்க. உடனே என்ன செய்வாரு, அந்த கொண்டை ஊசியாலேயே 2 கண்ணையும் குத்தி கண்ணை பொட்டையாக்கிக்குவாரு. ரத்தம் கொட்டும். ஏன் அப்படி செஞ்சீங்க அப்படின்னா, இல்லை இந்த கண்ணு இருக்கிறதுனால தானே வந்து இந்த பெண்ணை பார்க்கறது தானே சபல புத்தி வருது எனக்கு, இந்த கண்ணே தேவையில்லை, நான் வந்து பக்தனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு குருடனா இருந்து அவர் வந்து இந்த பாட்டெல்லாம் பாடுறார். கிருஷ்ணா கருணாமிர்தம்னு அவருக்கு வந்து அழகா ஒரு பாட்டு கதையெல்லாம் எழுதியிருப்பார், பாட்டு எழுதி பாடுவார் பகவான் மேல. அப்போ வந்து கிருஷ்ணா வந்து இந்த மாதிரி எதுக்க உட்காந்துக்கிட்டு அவர் கேட்பாராம், இவர் பாடுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ரசிப்பாராம். இவருக்கு வந்து சாப்பாடு எல்லாம் கிடைக்காது, குருடா இருக்காரு, என்ன பண்ணுவாரு, பகவானே கொண்டு வந்து சாப்பாடு தண்ணி எல்லாமே வந்து கொடுப்பாராம். அந்த அளவுக்கு வில்வமங்கல டாகூர் வந்து உயர்ந்த ஒரு பக்த நிலைக்கே அவர் உயர்றாரு. எந்த நிலையில வாழ்ந்தாலுமே கூட வந்து ஆன்மீகத்துல வந்து நம்ம முன்னேறணும் அப்படின்னு ஒரு எண்ணம் நம்ம மனசுல வந்ததுன்னா கண்டிப்பா நாம வந்து அந்த நிலைக்கு உயர முடியும். அப்படிங்கிறதுக்கு இந்த கதை வந்து நமக்கு ஒரு பாடம். இது நீங்க அத்தியாயத்தோட ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அப்ப ஃபர்ஸ்ட் லெவல்ல உஷா மாதாஜி இந்த ஸ்டோரி சொன்னாங்க மாதாஜி. நீங்க பாதி சொன்னதுக்கு அப்புறம் தான் மாதாஜி ஞாபகம். ஓகே அவங்க ஓகே சொல்லியிருக்காங்க, அது எல்லா நோட்ஸும் எழுதி இருக்கிறோம். நீங்க ஸ்டார்ட் ஓகே பண்ணதுக்கு அப்புறம் தான் மாதாஜி. ஓகே ஹரே தேங்க்யூ. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, श्रील प्रभुपाद की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இன்னைக்கு வந்து இன்னையோட இந்த சாப்டர் முடிஞ்சிருச்சு. நானும் இன்னையோட கிளாஸ் ரிலீவ் ஆகிறேன். நாளைக்கு திலகவதி மாதாஜி வருவாங்க. உங்களுக்கு இந்த பாடத்துல இன்னைக்கு ஏதாவது சந்தேகங்கள் இல்ல கருத்துக்கள் சொல்றதானாலும் சொல்லலாம். ஒரு 5 minutes எடுத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இன்னைக்கு நிறைய கதை சொல்லிட்டீங்க மாதாஜி. எல்லாம் நீங்க தான் சொன்னீங்க, இருக்கிறவங்களாவே சொல்ல வச்சிருச்சு. ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு கதை இருக்கு அருமையா அதுல. நல்லா இருந்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த வகுப்பு வந்து இந்த 6 அத்தியாயங்கள் படிச்சது வந்து ஒரு பெரிய மனநிறைவை தந்தது மாதாஜி. ஒரு நல்ல ஒரு நல்ல ஆசிரியர்கிட்ட இருந்து எப்படி பாடம் கத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப தெளிவா புரிஞ்சது மாதாஜி. உங்களை போல பக்தர்கள் இருந்தாதான் பிரபு என்ன போல ஒரு ஆசிரியர்கள் வந்து இங்க சொல்ல முடியும்.
ஒருத்தருமே இல்லைன்னா நான் யாருக்கு சொல்லுவேன்? நீங்கெல்லாம் பக்தர்களா கிடைச்சது எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் நான் எடுத்துக்குவேன். பெரிய விஷயம் மாதாஜி. ஆனா எப்பவுமே நம்ம வந்து குருவை தேடிக்கிட்டே இருப்போம், குருவை தேடிட்டு இருப்போம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா குரு தான் உங்களை தேடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு குருவா வந்து நீங்க வந்து இந்த 6 அத்தியாயங்கள் ரொம்ப இனிமையாவும், ரொம்ப அருமையாவும் புரிஞ்சு மனசுக்குள்ள நிக்கிற அளவுக்கு இருக்கு மாதாஜி. ரொம்ப எளிமையா நோட்ஸ் எடுத்துக்கிறதுக்கான ஒரு பாக்கியமும் இந்த இதுல கிடைச்சது. அடுத்து நீங்க ஒவ்வொரு நாளும் வகுப்புல வந்து நேத்து என்ன படிச்சோம் அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல ஆரம்பத்துல நான் வந்து நீங்க இப்படி கேட்பீங்கன்னு தெரியாம போச்சே அப்படின்னு கூட சொல்லியிருந்தேன் மாதாஜி. ஞாபகம் இருக்கான்னு தெரியல உங்களுக்கு. அடடா இப்படி கேட்டீங்களேன்ட்டு. இல்ல, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சத சொல்லுங்கன்னீங்க. அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு நாளும் முழுமையா நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சு, அதுவே எனக்கு ஒரு நல்ல அனுபவமா முடிஞ்சது மாதாஜி. இருந்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க அந்த மாதிரி அருமையா நீங்க நோட்ஸ் எடுத்து, அதாவது ஒரு ரிவ்யூ கொடுத்துருவீங்க. முத நாள் என்ன நடத்தணுமோ அதை வந்து ரிவ்யூ கொடுக்கும்போது எல்லாருக்கும் நம்ம நேற்றுக்கு என்ன படிச்சோங்கிறது ஒரு ஞாபகம், புத்துணர்ச்சி கிடைக்கும் எல்லாருக்குமே. இது வந்து ஒரு நல்ல சிறந்த குணம். நம்ம நோட்ஸ் எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப சிறந்த குணம். நான் நோட்ஸ் எடுக்க மாட்டேன், ஓரளவு மனசுல ஏத்திக்கிறதோட விட்டுடுவேன். எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம், இல்லாட்டி முடியலன்னு கூட வச்சுக்கலாம். ஆரம்பத்துல எடுத்தா அதுக்கு பிறகெல்லாம் விட்டுட்டேன். இப்போ வந்து எப்படின்னா வந்து அது மாதிரி செய்யறதுனால என்ன ஆகும்னா, நீங்க அடுத்தடுத்த நிலை போகும்பொழுது உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த நோட்ஸ் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு லெவல் 3, லெவல் 5 படிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யும், இந்த குறிப்புகளே வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும். படிச்சதே வந்து உங்களுக்கு அதுல இருக்க கருத்துக்கள், அதாவது முக்கியமான கருத்துக்கள், கதையெல்லாம் விட்டுடலாம். கருத்துக்கள்லாம் வந்து உங்களுக்கு நிஜமா வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு உதவும். வாழ்க்கைக்கான தேவையான பாடமாவும் அது வந்து இது இருக்கும். அதனால தான் வந்து கவனிக்கணும். இப்போ நீங்களே சொல்ல விட்டுட்டா மற்றவங்கெல்லாம் வாயே திறக்க மாட்டாங்கங்கிறதுக்காக தான் எல்லாரையும் நான் வந்து சொல்றது. உங்களை கேட்டால் நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனால் எல்லாருக்கும் அந்த பழக்கம் வரணும். எல்லாருமே அது வந்து இந்த ஒரு பாடம் நடத்துகிறோம்னா நீங்கள் எவ்வளோ கவனிச்சிருக்கீங்கிறத வந்து கேட்கும்பொழுது எனக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் எல்லாரையும் நான் வந்து சொல்றது. இது என்னோட பழக்கமாக இருக்குது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து என்னையும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணியிருக்கு. அது வந்து ரொம்ப ஒரு பக்தி ரீதியா உள்ள போறதுக்கு ரொம்ப உதவியா இருந்தது மாதாஜி. அது மாதிரி நான் வந்து ஒரு 25 நிமிஷத்துக்கு மேல ஒரு மாலைய வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த மாத்தி, அத கொஞ்சம் மாத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்கீங்க. அதுக்கு பவானி மாதாஜி வந்து நீங்க ஆடியோ போட்டுட்டு கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் கூட எனக்கு ரொம்ப உபயோகமா இருந்தது மாதாஜி இந்த வகுப்புகள்ல. ட்ரை பண்ணீங்களா பிரபு? ஆமா மாதாஜி. நான் இப்ப அப்படிதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம 7, 8 நிமிஷம் கூட எடுத்துக்கலாம். 25 நிமிஷங்கிறது ரொம்ப ஸ்லோ. அது மாதிரி இருந்ததுன்னா நீங்க 16 மாலையெல்லாம் செய்யவே முடியாது. நீங்க அடுத்தடுத்த நிலைக்கு வரும்போது கண்டிப்பா பக்தி சாஸ்திரி வரும்போது 16 மாலை செய்யணும். ஆமா அப்படிங்கும்போது மாதாஜி. இத இத இது பண்ணும்போது எனக்கு என்ன மாதாஜி ஆரம்பத்துல இது இருந்ததுன்னா, எதுக்கு இவ்வளவு வேகமா ஓடணும்? ஏன் இவ்வளவு வேகமா ஓடணும்? நம்ம எந்த பஸ்ஸையும் பிடிக்கல, எந்த டாக்ஸியும் பிடிக்கல. நம்ம வந்து ஏன் இவ்வளவு வேகமா எந்த ஃபிளைட்ட பிடிக்க போறோமா என்ன? ஏன் இவ்வளவு வேகமா ஓடுறோம்னு ஆரம்பத்துல ஒரு நினைவு இருந்தது மாதாஜி. அதுக்கப்புறமா வந்து அதுதான் நீங்க வந்து இது கீர்த்தனமா நீங்க பாடிட்டு இருக்கீங்க. கீர்த்தனம் பண்றது இல்ல. இது வந்து ஜபம். ஜபம் அப்படிங்கிறது வந்து மனச ஒருநிலைப்படுத்தணும். இது மனசு வந்து வேக வேகமா ஓடுது. நீங்க இந்த இதுல இருந்து நீங்க மெதுவா கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கும்போது அது வந்து அடுத்த நிலைக்கு தாவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல நீங்க இத வேகமா சொல்லும்போது, அத ஜபமா பண்ணும்போது, உங்க மன ஓட்டத்தை விட இது கொஞ்சம் வேகமா இருக்கு. அல்லது மன ஓட்டத்துக்கு ஈடா இருக்கு அப்படிங்கும்போது, ஓட்டம் இதுல நின்றுது. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, இதுல மனம் நின்றுது. மற்ற விஷயங்கள் வந்து தடைப்படுது அப்படிங்கிற விஷயத்த என்னால புரிஞ்சுக்க முடியுது. புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதுக்கு அடுத்து இப்ப நான் அத கொஞ்சம் மாத்த ஆரம்பிச்சிருக்கேன் மாதாஜி. கண்டிப்பா, கண்டிப்பா. தேங்க்யூ பிரபு. உங்களோட இது நன்றி மாதாஜி. சொன்னது. நன்றி. எல்லாருக்குமே இது ஒரு பாடமா நம்ம எடுத்துக்கலாம். வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த ஜெபம் பண்ணும் பொழுது அது வந்து முழுமையடையுது. பகவான் வந்து நம்ம எதுக்கே இருக்கிறாரு, அந்த நாமத்துல அவர் இருக்கிறாரு. அதாவது நம்ம வந்து அந்த நாமம் சொல்லும் பொழுது அவர் எப்படின்னா நம்ம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் நம்மளுடைய நாவில் நடனம் ஆடுகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவருடைய நாமம் தான் வந்து நாமத்துக்கும் பகவானுக்கும் வேறுபாடு இல்லை அப்படிங்கும் பொழுது அந்த நாமமா நம்ம நாவில் நடனம் ஆடுகிறார். அதை நம்ம வாயால சொல்றோம், காதால கேட்கிறோம், மனசால நினைக்கிறோம். இப்படி 3 நிலைகள்ல நம்ம வந்து ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் அப்படிங்கிற 3 வித பக்தி ஒரே டயத்துல இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்துல 3 பக்தியை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம அதை உணர்ந்து செய்யும் பொழுது நம்ம வந்து பக்தி தொண்டுல ஈஸியா நம்ம முன்னேற முடியும். அதுதான் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ பிரபு. எனக்கு ரொம்ப ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. ரொம்ப நன்றி மாதாஜி, நல்லா எடுத்திருக்கீங்க கிளாஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதோ எனக்கு தெரிஞ்சது. மாதாஜி நான் உங்ககிட்ட தான் மாதாஜி ஃபர்ஸ்ட் கிளாஸ் L1 எல்லாம் அட்டெண்ட் பண்ணேன், எனக்கு தெரியும் மாதாஜி. நீங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.
L1 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ரொம்ப பொறுமையா சொல்லி கொடுத்தீங்க. உங்க ரொம்ப மூலியமா தான் மாதாஜி எனக்கு ரொம்ப மோட்டிவேட் ஆயிருச்சு. கண்டிப்பா மாதாஜி, எனக்கும் உங்களை போற டிவோட்டிஸ் இருக்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம். அதாவது நம்ம வந்து வாயே திறக்காம அமைதியாவே இருந்தாங்கன்னா எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இனி உங்களோட எண்ணங்கள் என்னதுங்கிறதே எனக்கு தெரியாம போயிடும். இப்போ நீங்க எல்லாருமே வந்து இந்த கிளாஸ்ல வந்து எல்லாருமே பேசுறீங்க, எல்லாருமே ஸ்லோகம் சொல்றீங்க, எல்லாருமே இது பண்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது. அதையும் நான் சொல்லணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த கிளாஸ்க்கு வந்தது. ஹரே எல்லாருமே கிருஷ்ணா மாதாஜி. நான் கதை கேட்கறதுக்காகவே 3 மணிக்கு ஒரு தடவை வருமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது மாதிரி நம்ம வந்து நம்ம எப்படி சொல்லணும் கதையன்றதை அப்பெல்லாம் பாட்டி சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க கேட்டிருப்போம். இப்ப நம்ம எப்படி சொல்லணும் நமக்கே தெரியல இல்லையா? அது கேட்கறதுக்காகவே எப்படி சொல்றதுன்னு கேட்கறதுக்காகவே நான் வருவேன். கண்டிப்பா கண்டிப்பா எல்லாம் எதிர்காலத்துல நீங்க எல்லாமே இதை வந்து அடுத்த வர பக்தர்களுக்கு சொல்லணும்ல. கண்டிப்பா நீங்க அதான் எல்லாம் நம்ம பசங்களுக்கும் கதை கேட்கும் போது என்ன சொல்றதுன்னே தெரியாது. அப்புறம் யோசிச்சு யோசிச்சு சும்மா ராஜா ராணின்னு சொல்றதை விட இந்த கிருஷ்ணர் கதையெல்லாம் சொன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்குமே. கதை கேட்டுட்டு என் பொண்ணு கேட்பா, இன்னைக்கு மாதாஜி என்ன கதை சொன்னாங்க சொல்லுன்னுவா. இன்னைக்கு நிறைய அப்ப கதை கேட்டுட்டு சொல்லுங்க. வந்து சொல்லு. அதான் இன்னைக்கு இன்னைக்கு நிறைய நிறைய கதை சொல்லிட்டீங்க. ஒரு வாரத்துக்கு தேவையானது சொல்லிட்டீங்க இன்னைக்கு. அங்க வந்து அவங்க வந்து என்னன்னா ஆன்மீகத்துல இதனால முன்னேறுவாங்க. இந்த கதைகளை சொல்லும் பொழுது கண்ட கதையும் சொல்றதை விட இதை சொல்லும் பொழுது அவங்களையும் பக்தி நிலையில நம்ம கொண்டு வரோம். நம்ம விட நம்ம அடுத்த சமுதாயத்தை கொண்டு வர்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாருமே சின்ன குழந்தைங்களை வந்து இதுல ஈடுபடுத்தணும். ஏன்னா அடுத்த தலைமுறையில இந்த உலகம் சீரழிஞ்சு போகாம அது வந்து காக்கும். அதனால நம்மளால முடிஞ்ச இதை வந்து இதெல்லாம் நம்ம செய்யணும். கண்டிப்பா செய்யணும் எல்லாருமே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வேற ஏதாவது சொல்லறதா இல்லை நம்ம கிளாஸ் என் பண்ணிக்கலாமா?